ராமா ராம ராமா ஹரி ஹரி. ஓம் சக்தி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப எல்லாரும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ரொம்ப அழகான அத்தியாயம். அதாவது 9வது அத்தியாயம் 17 அத்தியாயம் பார்க்க போறோம். ரொம்ப அற்புதமான அத்தியாயம். பகவான் வந்து இந்த அத்தியாயத்துக்கு நம்மளுக்கு முடிவுரை கொடுக்கிறார். அதாவது என்னன்னா அப்படிங்கிற தலைப்பை பார்க்கிறோம். ரொம்ப அழகான அத்தியாயம் வந்து, அதாவது 7 விதமான செயல்பாடு. நம்ம என்ன மாதிரிலாம் சாப்பிடுறோம், என்ன மாதிரிலாம் தானம் கொடுக்குறோம், என்ன மாதிரிலாம் மற்றவங்களுக்கு நம்ம வந்து எப்படி நடந்துக்கிறோம். இந்த அத்தியாயத்துல ரொம்ப அழகா சிறப்பா கொடுக்குற. நம்ம வந்து 14 அத்தியாயத்துல தெளிவு படிச்சிருந்தோம். அது என்ன படிச்சுன்னு பாருங்க. அதாவது அந்த 3 குணங்கள் சம்பந்தப்பட்டு எப்படி நாம செயல்பட்டோம் அப்படின்றத நம்ம அதை படிச்சோம் இல்லைங்களா. ஆனா இந்த அத்தியாயத்துல பகவான் வந்து ரொம்ப அழகா இதை விளக்கி முடிக்கிறார். பார்ப்போமா? அதை ಈಗ ನಿಮಗೆ ಕೇಳ್ಕೊಳಕ್ಕೆ ಆಧಾರದಿಂದ ಮ್ಯಾಂಗೋ ನಮ್ಮ ಮನವಿ ಕೃಷ್ಣ ಚೈತನ್ಯ ಪ್ರಭು ನಿತ್ಯಾನಂದ ಕೃಷ್ಣ ಹರಿ ಕೃಷ್ಣ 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 ದೇವರಿ ಹರೇ ರಾಮ ಹರಿ ರಾಮ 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 நம்ம வந்து நேற்று 14 அத்தியாயத்துல பார்த்தோம்னா ஒரு சின்ன ஒரு கண்ணோட்டம் பார்த்தோம்னா நம்ம 3 பார்த்தோம். அதாவது தேவ மற்றும் அசுர வைபவங்களை பத்தி பார்த்தோம். சரிங்களா? 26 விதமான குணங்கள், அசுர குணங்கள் 6 குணங்கள் வச்சு நம்ம அது தெளிவா பார்த்தோம். சரிங்களா? அதுல வந்து நிச்சயமா நம்ம பார்த்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது 26 தெய்வீகமான குணங்கள். அதை வந்து அது எது இம்பார்ட்டன் அப்படின்றது எதுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு 26 குணங்கள் பார்த்தோம். அதே மாதிரி அசுர குணங்களை வந்து முக்கியமா நம்ம வந்து நம்ம நடைமுறையில உள்ளது அறியாமைன்னு சொல்லுவோம். அந்த அறியாமை தான் வந்து அசுர குணம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அதான் பேசிக். அதாவது குணாத்தியத்தில் படித்த எல்லா கல்வி வகுப்புல அது அந்த நெருப்பு புகையாலும் இன்னும் கருப்பையாலும் கண்ணாடி குளிர்ச்சியாலும் பணிந்து வெளிமாறு காமத்தை 3 நிலையை பார்த்தீங்களா. அதே மாதிரிதான் இது. இத வந்து பாத்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து இந்த 6 நிலை இருக்கு, 6 நம்ம புரிஞ்சுக்க முடியாம இருக்கோம். ஆனா அந்த 1 மட்டும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அறியாமல் சொல்றது நம்ம இது தெரியாம பண்ணிட்டோம் சொல்றது அசுர குணம் தான். அப்ப நம்ம தெரியாதுன்னு சொல்றது நம்ம வந்து தவறு. அது புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த இருந்து வெளியே வரணும். நமக்கு அந்த இருந்து வெளியே வரணும்னு புரிஞ்சுக்கணும். 7ல 15 20வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னா குறிப்பா, அதாவது 7ல 20 பதினெட்டு அசுர குணங்களை பத்தி ரொம்ப அழகா போகலாம். அதோட செயல்பாடுகள், மனோநிலை, அதோட குணங்கள் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அது 21 பாத்தீங்கன்னா 24 வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன் நம்ம பார்த்துருக்கோம். பாத்தீங்கன்னா தேர்வு செய்த, அதாவது அசுர வைபவங்கள் விளைவுகள் மற்றும் முன்னேற்றம் அல்லது சீர்திருத்தங்கள் ஆகிய தேர்வுகள் நம்ம அதை பத்தி பார்த்தோம். அதாவது முதல்ல பெற நரகத்துக்கான 3 கதவுகள் பார்த்தோம். நரகத்துக்கான 3 கதவுகள் காமம், கோபம், பேராசை அதை பார்த்தோம். அப்புறம் அனைவருக்கும் தேர்வு செய்வதற்கான வாய்ப்பு கொடுக்குறார். கடைசி 2 பதத்தை நம்ம வந்து விரிவா நம்ம அதை பத்தி பார்த்தோம் இல்லைங்களா. இப்ப நாம இன்னைக்கு பார்க்க போற அத்தியாயம் 17வது அத்தியாயம். இது என்ன சொல்லப்பட்டிருக்காங்க இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து 28 பதங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அந்த 28 பதங்களும் பாருங்க ரொம்ப அழகா விரிவா பார்க்கலாம். 1ல 2வது பதம் அப்படி பாருங்க. அதாவது ஆக்சுவலா வந்து அர்ஜுனன் தத்துவத்தை வச்சு கேட்கலாம். அதாவது குணங்கள் அடிப்படையான வகைப்பாடுகளை பத்தி கேட்கலாம். அதாவது என்னென்ன வகைப்பாடுகள் பார்த்தீங்கன்னா 7 விதமான வகைப்பாடுகள் அப்படின்னு கேட்கிறார். அதுல வந்து 3ல சொல்லப்போனா 2ல வந்து பாத்தீங்கன்னா 22வது பதம் வரைக்குமே 22வது பதம் வரைக்குமே வந்து உணவை பத்தி, தானத்தை பத்தி, நம்பிக்கை வழிபாடு, தியாகம், பேச்சு, மனக்கட்டுப்பாடு, நடத்தல். ஸோ இந்த 7 செயல்பாடை பற்றி நம்ம வந்து 22வது பதம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். அந்த 22 பதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 7 செயல்பாடு 3 குணத்துல நம்ம எப்படி செயல்படுறோம் அப்படின்றத இந்த புரிதா நம்ம சொல்ல போறாரு. நம்ம புரிதா நம்ம சொல்ல போறாரு. அதே மாதிரி இதுல வந்து 23, 28ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடிக்கடி கிளாஸ் நம்ம சொல்றோம் இல்லைங்களா. கிளாஸ் ஆரம்பிச்சு இந்த ஓம் கற்று சொல்றோம் பார்த்தீங்களா. அது எதுக்கு அப்படின்றத இன்னும் இந்த அத்தியாயத்தை நம்ம படிச்சிருக்கோம். அதாவது நம்ம என்னைக்கு நாம இந்த பகவத்கீதை படிக்க ஆரம்பிச்சோமோ நம்ம அதுல இருந்து இந்த அறிவியல் வந்து இதுதான் சொல்றது. கிளாஸ் ஆரம்பிக்கும் போது ஓம் கற்று ஆரம்பிப்போம். முடிக்கும் போதும் அதுக்கு வந்து அது முடிக்கும். ஏன்னா அது பகவான் வந்து இந்த சாஸ்திரத்தை பண்றோம் ஒரு வரிசையை ஒரு கிராமத்துக்கு சொல்லுவாங்க. இதுதான் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு வேதங்கள் மூலியமாக
இந்த உபநிஷத்து மூலியமாக இந்த விஞ்ஞானம் வந்து பகவான் கொடுக்குறார். அதை பத்தி நம்ம படிப்போம். அதே மாதிரி அசத்துனா என்னன்றதையும் நம்ம விரிவா நம்ம அதை பத்தி நம்ம படிப்போம். அது கடைசி பதத்துல 28வது பதத்துல பகவான் அசத்துன்னு சொல்லப்படுதுன்னா வேதசாஸ்திரத்துக்கு நேர்மாதிரியா சொல்றவங்க அதை பத்தி உணராக பண்றது எல்லா செயல்களுமே அசத்துல புரியும். அசத்துன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா வீழ்ச்சி அடையக்கூடிய விஷயம் அது. அந்த செயல் தான் முடியும். நாம இந்த அத்தியாயத்துல அதை பத்தி விரிவா நம்ம பார்க்கலாம். 28வது பதம் மூலமா ஓகேங்களா. முதல் பதம் அர்ஜுன வந்து கேட்கிற கேள்வியில என்ன பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஜி. ஆடியோ கிளியரா இல்லைங்க ஜி. மாதாஜி என்ன பிரபு? ஆடியோ கிளியரா இல்லைங்க. வாய்ஸ் சமமா இருக்கு. எல்லாரும் வால்யூம் தெளிவா கேட்கல. கொஞ்சம் தெளிவா கேட்கல. கிளியரா இல்ல. புரிய மாட்டேங்குது தெளிவா இல்ல. இப்ப கேக்குங்களா? கிளியரா? சரியா இருக்கு. ஹலோ சரியா இருக்கு ஜி. பிரபுஜி சரியா இருக்கு. தெளிவா கேக்குது. பரவாயில்லைங்க ஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா மாதாஜி நான் பேசுறது? கேக்குது தெளிவா இருக்கு. இப்ப கேக்குதுங்களா? கிளியரா? ஒரு அளவுக்கு ஒரு நிமிஷம். हरे कृष्णा पढ़ेंगे माता जी। हरे कृष्णा। श्री भगवान उवाच त्रिविधा भवति श्रद्धा देहिनां सा स्वभावजा सात्विकी राजसी चैव तामसी चेति तां शृणु। सत्त्वान् रूप सर्वस्य श्रद्धा भवति भारत। श्रद्धा मायायं पुरुषो यो सत्श्रद्धः एव च। हरे कृष्ण। எக்கோ வருது இல்ல? நீங்க பேசுறது அன்மியூட் பண்ணி பேசிட்டே இருக்க. எனக்கு முடியல, என்னன்னு தெரியல. அதனால நானும் பார்த்தேன், என்னன்னு தெரியல. எக்கோ அடிக்கு. நீங்க பேசுறது திருப்பி ரெண்டு டபுளா கேக்குது. டபுள் கேக்குறதுனால என்னன்னு தெரியல. என்னடாது? சரிங்க மாதாஜி, சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப மாதாஜி இப்ப கொஞ்சம் பரவாயில்ல இருக்கு. நீங்க பண்ணு போய் பாருங்க. நான் பேசுறது எக்கோ கேக்குதுங்களா உங்களுக்கு? இப்ப இல்ல, அவ்வளவு தெளிவா இல்லாம இருந்தது. இப்போ பிரபுஜி வேற யாரும் அன்மியூட் பண்ணி பேசிட்டே இருக்கா வீட்ல, அது கேக்குது. சரிம்மா, மியூட்ல போட சொல்லுங்க. எல்லாமே மியூட்ல போயிட்டீங்கன்னா அந்த பிரச்சனை வராது. உண்மைதான். ஓகே சரி. இந்த இடத்துல 10 ஸ்லோகத்துல அர்ஜுனன் வந்து கேட்கிறார். என்ன கேட்கிறாரு பாருங்க. அர்ஜுன வேணுனா கிருஷ்ணரே, சாஸ்திரங்கள் விதிகளை பின்பற்றாமல் தங்களது மன கற்பனைக்கு வழிபடுவர்கள் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவ குணத்தில, ரசோ குணத்தில, தமோ குணத்திலையா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவ்வளவு ஒரு வித்தியாசமான ஒரு கேள்வி பாருங்களா. ஏன்னா நாம தான் கருமிகள். இப்ப நம்ம வந்து ஒரு பிராமண கோட்ல இருந்தா ஒரு அளவுக்கு நம்ம முன்னோர்கள், நம்ம பாட்டனார்கள் ஒரு இந்த வேதத்தை கற்றுக் கொடுத்துருப்பாங்க, இதை படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப அதற்கு இதுல நான் பிராமணன் இருக்கவங்க கத்திரி இருக்கா, சூத்திர இருக்கா, வைத்தியம் இருக்கான். ஸோ அவங்க வந்து படிச்சு அந்த இது வராது, அந்த எண்ணம் வராது. ஏன்னா முன்னோர்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு சில வீட்டுல அதை சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க இல்லைங்களா. ஸோ அந்த பக்தியும் வந்து ஏன்னா அவங்க சாஸ்திர சம்பிரதாயம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஏதோ கூட்டுத்தலமா சொல்லுவாங்க, அவங்க முன்னோர்கள் சொன்னாங்க, நம்ம பாட்டனார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க எந்த குணத்துல இருக்கிறாங்க? ரொம்ப அழகா அர்ஜுனன் வந்து சொல்லி கேட்கறான் இல்லைங்களா. அவங்க எந்த குணத்துல இருக்கிறாங்க, எந்த குணத்துல இருந்தா அவங்க புத்தி கிடைக்கும், புத்தி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற கேள்வி கேட்கறான். அது என்ன சொல்றான் பாருங்க. சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல் ஒண்ணு இல்லைங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப நீங்க எல்லாம் ஒரு கோயிலுக்குள்ள போறீங்க, மூலசாஸ்திர, அதாவது ஒரு சிவன் கோயிலுக்கோ ஒரு விஷ்ணு கோயிலுக்கோ ஏதோ ஒரு கோயிலுக்கு முருகன் கோயிலுக்கோ உள்ள போறீங்க. உள்ள போகும்போது கோபுர வாசல் இருக்கு. கோபுர வாசல வளர்ந்துருங்க இல்லைன்னா கோபுர வாசல். அப்ப கோபுர வாசல் உள்ள போகும்போது கீழே உள்ள நடந்த அந்த கீழே மேலே வந்து தொட்டு சாமி கொண்டு போவீங்க. இதெல்லாம் போடுவீங்க
ஹரே கிருஷ்ணா. அதிர்வு இருக்கு நீங்க பேசும்போது, பின்னாடி அதிர்வு. என்ன மாட்டாது? வாய்ஸ் அதிர்வு தெரியுது. நீங்க பேசும்போது சில வார்த்தைகள் தெளிவா கேக்கு, சில இது வந்து அதிர்வு மாதிரி தெரியுது. புரிய அது ஒரு மாட்டேங்குது. மாதிரி. ஓகே. அதிர்வு. மத்தவங்க கேட்குது அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. அப்படித்தான் இருக்குங்க ஜி. கிளியர் இல்லைங்க, உங்க மைக்கு ஒரு கிளியர் இல்லை. பிரபுஜி ஒரு நிமிஷம் இருங்க. தெளிவல்ல தெளிவல்ல. ஒரு நிமிஷம் எப்படி பண்றது? இப்ப மாதாஜி பேசுறீங்களா? பரவாயில்ல. இப்ப கிளியரா இருக்கா பாருங்க. நீங்க பேசும்போது கேட்டுக்கிடுவோம். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப நம்ம கோவிலுக்குள்ள போறோம், சிவன் கோயிலுக்கு போறோம், விஷ்ணு கோயிலுக்கு போவோம், முருகர் கோயிலுக்கு போறோம், விநாயகர் கோயிலுக்கு போறோம். ஏதோ ஒரு கோயிலுக்குள்ள போகும்போது கோபுர வாசல்ல நாம கும்பிடுவோம், வெளியே இருந்து சாமி கும்பிடுறோம், சரிங்களா? சாமி கும்பிட்டு போறோம் கோபுர வாசல். அப்புறம் கோயிலுக்குள்ள போகும்போது அந்த கோவிலோட அந்த கீழே உள்ள பீடத்தை நாம தொட்டு கும்பிட்டு போவோமா, இல்ல அப்படியே தாண்டி போவோமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னும் அதிர்வு இருக்கத்தான் செய்யுது. ஹரே கிருஷ்ணா ஜி, பிரபுஜி. புரியல பிரபுஜி. புரியல. கோவிலுக்குள்ள போகும்போது அந்த கோபுர வாசல் கீழே வந்து நடைமுறை கும்பிட்டு போவீங்களா, இல்ல போய் தாண்டி போவீங்களான்னு கேட்கிறேன். கும்பிட்டு போகணும். அது ஏன் கும்பிட்டு போறாங்கன்றது யாருக்கா நமக்கு தெரியுமா? இல்லைங்களா? இல்ல, அது காரணம் கேட்கிறேன். ஏன்னா வந்து ஆக்சுவலா வந்து வேதம் படித்தவங்க அதை தொட மாட்டாங்க. தொட்டு கும்பிட்டு போகக்கூடாது. தொட்டு கும்பிட்டா தீட்டு. திரும்பவும் நம்ம குளிச்சுட்டு தான் கோயிலுக்குள்ளேயே போகணும். ஏன்னா அது பூதேவியோட அது அந்த இடம், அது அங்க தொடக்கூடாது. தொடாம நாமோ கால் படாம அதை தாண்டி போகணும். ஆனா நம்ம எல்லாருமே வந்து என்ன பண்ணுவோம், அந்த கோபுர வாசல்ல உள்ள பகவான் கிட்ட கோயில் உள்ள போகும்போது அதை வணங்கிட்டு தொட்டு கும்பிட்டு உள்ள போறோம், இல்லைங்களா? அது தெரியக்கூடாது. சாஸ்திரங்கள்ல அது நேர்மாறு, எதிர்மறையா சொல்லப்படுது. சாஸ்திரங்கள சொல்லப்படவே இல்லை. அதே மாதிரி நம்ம வீட்டு கோவில்ல போனோம்னு வச்சுக்கலாம், விளக்கு ஏற்றுவோம், நிறைய விளக்கு சுற்றுவோம், எங்க பார்த்தாலும் குத்தி வச்சிருக்கோம். பாத்தீங்களா? நீங்களே ஏற்றுவீங்க. ஒரு போகும்போதே ஒரு நெய் எடுத்து வாங்கி விடுங்க, ஒரு பொம்மை எடுத்து விடுவீங்க, இல்ல ஒரு எலிஜா பார்த்த கட் வந்து தீங்கி அதை வந்து உள்ள ஒரு துணியை வச்சு ஒரு நிமிஷம் ஊற்றி அங்க போய் விளக்கு வச்சிருவீங்க. இதெல்லாம் விளக்கு அந்த மாதிரி ஏற்றவே கூடாது. இது சாஸ்திரத்துல எங்கேயுமே சொல்லப்படலை. நம்ம என்ன பண்ணுவோம் பாத்தீங்கன்னா, இதை வாங்கிட்டீங்கன்னா ஒரு இது சொன்னாரு, ஒரு ஜோசிகார் சொன்னாரு, நம்ம பெரியவங்க சொன்னாங்க, முன்னோர்கள் சொன்னாங்க அப்படின்னு நம்ம தெரியாம அதை ஃபாலோ பண்றோம். அது சாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா அதை அக்செப்ட் பண்ணவே இல்லை. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு. அதுதான் அர்ஜுனன் கேட்கலாம். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு சாஸ்திரத்துல வந்து, இதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லுது, இல்லைங்களா? அது அந்த மாதிரி சாஸ்திர விதிகளை பின்பற்றாமல் தங்களுடைய மன கற்பனைக்கு வழிபடுவார்கள். நிலை என்ன? அவர்கள் இப்போ இருப்பது தத்துவ குணத்தில, ரசோ குணத்தில, சமோ குணத்திலையா அப்படின்னு. இப்போ கோவிலுக்குள்ள போகும்போது என்ன மாதிரி கும்பிடணும், எப்படி பகவானுக்கு நம்ம வணங்கணும், எப்படி ஆத்ம நிவேதனம் பண்ணணும் அப்படின்னு. ஆத்ம நிவேதனம் எங்க பண்ணணும்? கொடிமரத்துல தான் பண்ணணும், இல்லைங்களா? கொடிமர பக்கத்துல பலிபீடம் இருக்கும். பலிபீடத்துக்கு முன்னாடி கொடிமரத்துக்கிட்ட தான் நாம என்ன பண்ணணும், பகவானுக்கு வலது பக்கம், பகவானுக்கு முக்கியம் இருந்தா வலது பக்கத்துல நம்ம இருக்கணும். மாதாஜாங்கள் பிரபுஜாங்க கண்டா பிராணம் பண்ணும், மாதாஜாங்க வெறும் பிராணம் பண்ணும். அவங்க வந்து 5 விதமான உடல் அங்கங்கள் உடம்புல படணும், பூமியில படணும், பூமி தாய் மேல படணும். அதே பிரபுஜாங்க 8 அங்கங்களும் பூமி மேல படணும். ஃபர்ஸ்ட் நாம ஆத்ம நிவேதனம் பண்ணோம். இதெல்லாம் சாஸ்திரம். இதை நம்ம யார் ஃபாலோ பண்றோம்? இல்லைன்னா அப்ப அதை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு தெரியல, ஆனாலும் அவங்க கோவில வந்து சாமி கும்பிடுறாங்க. அப்ப அவங்க கதி என்ன அப்படின்றத அர்ஜுனன் இருக்காங்க. பாப்போமா நம்ம அந்த பகவான் என்ன சொல்ல வராது. 2-3 ஸ்லோகங்களை பார்ப்போம். நினைக்கிறேன் மாதா படிச்சுட்டாங்க. நான் பாருங்க. புருஷோத்தரமான முன்முகவை கூறினார். உடலுக்கு ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி அவற்றை பற்றி கேட்பாயாக. 14வது அத்தியாயத்துல பகவான் என்ன சொன்னார், அந்த சத்துவகுணம், ரசோகுணம், தமோ குணத்துல உள்ள செயல்பாடை பற்றி நம்ம விளக்கமா படித்தோம்.
விளக்கம் பண்ணா அது ஒரு பேசிக் தான் நம்ம படிப்போம். இப்ப இந்த 2 அத்தியாயம் இன்னைக்கு நாளைக்கு பாக்குற அத்தியாயத்துல நம்ம எந்த குணத்துல இருந்து நம்ம பேசுறோம், எந்த குணத்துல இருந்து நம்ம செயல்படுறோம், எதை மாதிரி நம்ம உணர்வு இருக்கு அப்படின்ற பகவான் வந்து கொடுக்குறாரு. இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, ரஜோகுணம், தமோ குணம், தத்துவ குணம் 3 வகையான இனி அவங்களை பற்றி கேட்பாயான்றாரு இல்லைங்களா. அப்போ அவன் சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் என்ன மாதிரி நடந்துக்கிறானோ அது குணம். அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அவன் என்ன மாதிரி பண்றான்னு சொல்லப்படுறாரு. வர்ணனை மனிதனின் பல்வேறு இயற்கை குணங்களுக்கு இறப்பதை, அதாவது இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருப்பி செய்கிறான் உயிர்வாகி அவனுடைய குணங்களுக்கு ஏற்ப ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையனாக கூறப்படுகிறான். அவனுக்கு என்னன்னா, அதாவது பாத்தீங்கன்னா வேத சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணல, ஆனா நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க நாங்க வணங்கினாங்க, நம்மளுடைய ஞானத்துக்கு தகுந்த மாதிரி வணங்குவாங்க. முன்னோர்கள் சொல்றதையும் சில பேர் கேட்க மாட்டாங்க, வேதமும் படிக்க மாட்டாங்க, சாஸ்திரத்தையும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஆனா அங்க போயிட்டு வாங்க, நான்கு தர்மத்தை பத்தி முன்னோர்கள் மூலியமாகவும் நம்ம சமுதாயத்தின் மூலியமாகவும் கேள்விப்பட்டு திரைப்படங்கள் மூலியமாகவும் ஸ்டோரி மூலியமாகவும் ஏதோ ஒரு மூலியமா கேட்டு என்ன பண்ண நிறைய பேர் பேஸ்புக்ல தான் பாக்குறாங்க. பேஸ்புக் தான் சாஸ்திரம் இருக்கு, அதுதான் சம்பிரதாயம் இருக்கு, இந்த சோசியல் மீடியா தான் இருக்கு, நிறைய பேர் பாக்குறாங்க. இப்ப வேத புக்கும் படிக்க மாட்டேன்றாங்க. யாரோ சொன்னாங்கன்னா உடனே அதை ஃபாலோ பண்றது. ஒருத்தர் சொல்லுவாங்க இந்த போட்டோவை எல்லாருக்கும் பண்ணுங்க, உடனே உங்க எல்லாமே எல்லா விதமான ஐஸ்வர்யம் கிடைக்கும்னு போறீங்க. எப்ப பார்த்தாலும் வருது நமக்கு இல்லைங்களா, ஒரு நாளைக்கு ஒன்னாவது வருது. ஸோ அதெல்லாம் வந்து அதர்மம், அது மாதிரிலாம் கிடையவே கிடையாது, அது மாதிரிலாம் பண்ணவே கூடாது. அதை வந்து வியாபாரம் பண்ற மாதிரி, மற்றவங்களோட உணர்ச்சியை வந்து அதை வந்து இது பண்ற மாதிரி, அதெல்லாம் தைரியமாக பண்ணவே கூடாது இல்லைங்களா. அப்ப அதுதான் சொல்றாரு பகவான், அவனோட எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி, அவன் குணத்துக்கு தகுந்த மாதிரி அவன் வந்து செயல்பாடு பண்றான். அது தவறுன்னு சொல்ல வராது, இருந்தாலும் அவன் என்ன மாதிரி செயல்படுறான்றது ஒரு ஸ்லோகமா சொல்ல போற. பாப்பமா ஹரே கிருஷ்ணா மாதாஜி 4வது ஸ்லோகம். हरे कृष्णा। यजन्ते सात्विका देवान् यश रक्षांसि राजसः प्रयतान् भूतगणेशान्य यजन्ते तामसा जनः। हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. அதாவது தத்துவ குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர், ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர், அதே சமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய் பூதங்களை வணங்குகிறார்கள், அது பேய் பூத கணங்களை வழிபாடு பண்றனர். இப்ப சத்துவ குணத்தில் இருக்க என்ன பண்ணுவாங்க, சத்துவ குணத்துல தேவர்களை வழிபாடு பண்றாங்க. இப்ப தேவர்களை வழிபாடு பண்ணும்போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, அது ஒரு நிலைதான். ஒரு நிலைக்குள்ள நம்ம போக முடியாது, பகவான் வைகுண்டம் போக முடியாது. நீ சூரிய பகவானை வணங்குங்க, சந்திர பகவானை வணங்குங்க, அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? சொர்க்கம் தான் கிடைக்கும், சொர்க்க பாத்திரம் தான் கிடைக்கும். ஆனா திரும்பவும் நீங்க தான் வந்தார் இல்லைங்களா. அதே வந்து ரத்த கொண்டல பிறகு அசுரர்கள் வழிபாடு பண்ணுவாங்க. இல்லைன்னா இந்த தொழில் நல்லபடியா வரணும், மேல் நோக்கி வரணும், இந்த தொழில் நல்லபடியா மேல வரணும் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க, அதாவது இந்த மாதிரி அசுரத்தன்மையால வளர்ந்து இந்த இதுக்குள்ள இருக்காங்க, சித்தர்கள் இருக்காங்க. சித்தர்கள்னா அந்த மாதிரி சித்தர்கள் சொல்ல வரல, இந்த துணி துணி விற்கிறவங்க, இந்த மாதிரி மாந்திரிகம் பண்றவங்க, இந்த மாதிரி செயல்பாடுலாம் போய் ஈடுபாடா இருப்பாங்க, ஈடுபாடா சொல்லுவாங்க. தொழில் விருத்தி அடையணும், அது என்னைக்குமே அது விருத்தி எதுக்குமே அது விருத்தி, அது அதர்மம் செய்யற செயல் அது இல்லைங்களா. ஒரு புண்ணியகாரி இப்ப வந்து மகாபாரத போர் நடக்கும் போது பாத்தீங்கன்னா யாரு கதவுக்கு வரான், எதுக்கு வரான், அவன் வந்து ஒரு அசுரம் தான். அவன் வந்து துரியோதனை வந்து தவறான வழியில போய் கொண்டுட்டான் இல்லைங்களா, பிள்ளைய கொண்டான். அதனால வந்து என்ன கடவுள் வர வச்சு அவங்க வந்து பார் பண்ண வைக்கிறாங்க, அது தப்பு நடந்துருக்காங்க. அந்த மாதிரி அசுரத்தன்மையை கொண்டு வந்து பண்றான். நல்லது, ஒரு சமுதாயத்துக்காக, ஒரு மேன்மை அடைஞ்சதுக்காக, எல்லாமே மேன்மைக்காக அந்த மாதிரி விஷயங்களை பண்றது தான். ஆனா நாம பௌதிகத்துக்கு நம்ம பணம் சம்பாதிக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், அந்த மாதிரி விஷயத்துல வணங்குறவங்க வந்து ரஜோகுணம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பேய்களை வணங்குறவங்க, பேய் சாத்தெல்லாம் வணங்குறவங்க, ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கணங்கள் வழிபடுறவங்க, அந்த மாதிரி அது வந்து சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம். அப்போ அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க வழிபாடு பண்றாங்கன்றத இந்த ஸ்லோகம் வந்து பகவான் சொல்றாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 5-6 மாதாஜி புக் எடுத்துருக்கீங்க, புக்ல தான் விரிவா படிக்க முடியும், இதுல படிக்க முடியாது, லெட்டர்ஸ் எல்லாம் பிரிட்டிங்கா இருக்கும். हरे कृष्णा प्रभु जी। अशास्त्र विहितम कोरम तप्यन्ते ये तपो जनः तब्बाहंकार संयुक्तः कामरागा बलान्विदा कर्षन्ते शरीरस्थं बोधक्राम मचेतसः मां चैतवान्दः शरीरस्थं तान् विदत्य सूरनिश्चयात्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. காமப்பட்டு மற்றும் பற்றுதல் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடமைகள், தவங்களில், தற்பொருளோடு அகங்காரத்திலும் செய்பவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அதாவது காமம்
அதாவது பற்றுன்னும் போது மோகத்துக்கு அப்புறம் காமம் வருது இல்லையா? அந்த மோகத்தினால, அந்த காமத்தினால பற்று ஒரு பலவந்தமாக அதை முயற்சி பண்றாங்க இல்லைங்களா? என் பையன் நல்ல காலேஜ்ல படிக்கணும், ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும், ரொம்ப டாக்டர் படிக்கணும், ஒரு நல்ல ஒரு ஐஸ்கிரீம் போகணும் அப்படின்னு நினைச்சு என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அதை பலவந்தமாக அந்த பிள்ளைகளை இது பண்ணுவாங்க, நிறுத்துவாங்க. அதுக்காக என்ன ஒரு காரியத்தை வேணாலும் பண்றதுக்கு போவாங்க. இதெல்லாம் என்ன குணம் பாருங்க, அந்த சாஸ்திரத்தை மதிக்க மாட்டாங்க. நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன் பிள்ளைகளுக்கு. அதே போல பிசினஸ்லயும் சரி, ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, ஒரு குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, அந்த ஒரு முறுக்கத்தனமாக அவங்க செயல்படுவாங்க. சாஸ்திரங்களிலே பரிந்துரைக்கப்பட்ட கடமையில் நவங்களில் தற்பெருமையோட அகங்காரத்தோடு செய்பவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப உடலில் ஜட மூலக்கூறுகள் துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவை துன்புறுத்துகின்றனர். அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர் அப்படின்றார். இப்ப அந்த பாருங்க, இந்த படத்துல பாருங்க, மண்ணுக்குள்ள தலையை உள்ள பொருந்தி படுத்துட்டு இருக்காரு ஒருத்தர், தலையே நிற்கிறாரு. இதெல்லாம் வேதத்தில் எங்கேயுமே சொல்லப்படல, எங்கேயுமே சொல்லப்படல. இப்ப பாத்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஜீவ சமாதி ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு என்ன பண்றா, ஒரு புதுக்குள்ள பண்ணார், ஒரு பெரிய பழம் தோண்டிட்டு உள்ள உட்காந்து மேல போய் மூடிட்டு அவர் உள்ள 10 நாள் உள்ள இருக்கிறார். இருக்க முடியும், நீங்களே இருக்கும்போது நான் பேச முடியும். பகவான் அறியாமல் சொல்லும் போது பகவான் அந்த நன்மையை கொடுப்பார். அது பாத்தீங்கன்னா ஜீவ சமாதி அது கிடையாது. அந்த மாதிரி செயல் பண்ணவே கூடாது. நம்மள துன்புறுத்த கூடாது. நமக்குள்ள ஆத்மா இருக்கு, இந்த உடல் சுட்டு இருக்கிறாரு. அந்த நடிப்பதை அறியணும்னா இந்த உடலை வச்சு நாம பகவானுக்கு சேவை பண்ணணும். அதை விட்டுட்டு உடலை வற்புறுத்த கூடாது. இந்த உடலை நம்ம உள்ளுக்குள்ளே பரமாத்மா இருக்கிறார், அவரும் கஷ்டப்படுவார். இந்த உடலை இப்படி நாம எப்படி இந்த அழகான உடல் சுட்டு இருக்கோம், இவனும் இந்த மாதிரி பண்றான் முக்கியமா, இதெல்லாம் காசவே இல்லையே அந்த மாதிரி பண்ணுவான். இப்போ நம்ம இவனை ராவண பாருங்க, ராவணன் என்ன பண்றான், போய் பகவான் கிட்ட போய் ஐயன் கிட்ட போய் வரம் கேட்கறான். ஐயன் என்ன பண்றாரு, வரம் கொடுத்துட்டாரு. கடைசியில் என்ன பண்றான், ஐயனுடைய மனையை தூக்குறான், இளைய மனையை தூக்குறான் ராவன். அப்ப எவ்வளவு அசுர குணம் பாருங்க இல்லைன்னா. அந்த மாதிரி மூர்க்கத்தனமான காரியங்கள் நாம் செய்யவே கூடாது, அது ரொம்ப தவறு. அந்த மாதிரி சாஸ்திரம் எங்கேயுமே சொல்லப்படல இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா உணவு பத்தி நம்ம பார்க்க போறோம். நீங்க 8வது பக்கத்துல உணவு பத்தி சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। आयुष सत्व बल रोग्य सुख प्रति विवर्धनः रस्या स्निग्धा स्थिरा हृदया आहारा सात्विका प्रिया। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆயுளை நூற்றி, அதாவது ஆயுளை நீடித்து, அதாவது வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் தத்துவ குணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசம் உள்ளவையாக, கொழுப்பு சத்து, ஊட்டச்சத்து முக்கியதாக, எண்ணத்துக்கு இடமளிப்பதாக உள்ளது. நீங்க இந்த படத்துல பாக்குறீங்க, வாழை இலையில ரொம்ப அற்புதமா அறுசுவை உணவு வச்சிருக்கிறாங்க சரிங்களா. இதெல்லாம் நீங்க லெவல் தான் ரொம்ப அழகா படிக்க முடியும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் மட்டும் படிப்போம் ஓகேங்களா. இப்ப இந்த அறுசுவை உணவுன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம வீட்டெல்லாம் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுல இருந்து சாப்பிடுறதே தெரியாது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ல, ஒரு நல்ல ஃபங்க்ஷன்ல போனோம்னா நம்ம இந்த மாதிரி அறுசுவை உணவு போனோம். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா ஹோட்டலும் எல்லா ஃபங்க்ஷன்லையும் இப்ப பாத்தீங்கன்னா நான்வெஜ் போடுறாங்க, பிரியாணி என்னமோ போடுறாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப அந்த மாதிரி நாகரிகமா போயிட்டாங்க. அந்த மாதிரி நவ நாகரிகம், வெஸ்டர்ன் கல்ச்சர் அந்த மாதிரி இதுல போயிட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப நம்ம உடலுக்கு மாற்றல, நம்ம சமுதாயத்தை நாமளே சீரழிக்கிறோம். நம்ம சமுதாயத்தை நாமதான் சீரழிக்கிறோம், வேற யாருமே கிடையாது இல்லைங்களா. நம்மளுடைய கலாச்சாரமே கிடையாது, நம்ம வாழ்க்கையிலே கிடையாது. அறுசுவை உணவுல நம்ம வேதங்களை கொடுத்தது அறுசுவை உணவு சாப்பிட சொல்லுது. அப்படி சாப்பிட்டோம்னு வச்சுக்கலாம், திணிப்பு இருக்கணும், காரம் இருக்கணும், அதாவது இனிப்பு இருக்கணும், சுகர் இருக்கணும். இனிப்பு வச்சுட்டாங்க அறுசுவை உணவு. 6 விதமான சுவை இருக்கு. அந்த நாட்டுல 6 விதமான அமிலம் சொல்லணும். டாக்டர் படிச்சு எல்லாருக்கும் தெரியும். அந்த உமிழ்நீர் நம்ம எப்படின்னு சொல்ல முடியாது, அந்த உமிழ்நீர் தொடர்பு பாத்தீங்களா, அது அமிர்தம். இப்ப இருக்க பிள்ளைங்கெல்லாம் பாருங்க, பாசி சாப்பிடுறாங்க, வெத்தலை பாசி போடுறாங்க, என்னென்னமோ போட்டுக்கிட்டு அந்த அமிர்தத்தை தேவையில்லாம நாசம் பண்ணிடுறாங்க. அந்த நாட்டோட அந்த தன்மையை குறைவு பண்றாங்க. நாட்டு அவ்வளவு அற்புதமானது. பகவான் கிருஷ்ணோட உடலை எல்லாமே முக்கியமானது. அந்த நாட்டு பாத்தீங்கன்னா அவ்வளவு அந்த உணவை செரிமனம் பண்றது நாட்டுல இருந்து வர உமிழ்நீர் தான். அந்த உமிழ்நீர் செரிக்கிறதுக்கு நம்ம அந்த அறுசுவை உணவு சாப்பிட்டோம்னா அப்ப இறப்பையில போகும்போது நம்ம சீக்கிரமா செரிமனம் ஆகும். உள்ள அக்னி பகவான் இருக்கார். ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அக்னி பகவான் வேலை நடக்கும். ஒரு 45-50 வயசு வரைக்கும் பகவான் நல்லபடியா உணவு ஜீவனம் பண்ணி கொடுப்பார். அதுக்கு மேல போக பாத்தீங்கன்னா அவங்க தண்ணி குறையும். காரணமே இந்த உமிழ்நீரோட அந்த இது குறைஞ்சிடும்.
ஒருத்தர் புளிப்பாகவே சாப்பிடுவார், ஒருத்தர் இனிப்பாகவே சாப்பிடுவார், ஒருத்தர் காரமாகவே சாப்பிட்டு இருப்பார். அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி அவர் சாப்பிடுவார். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன். அரிசி உணவு யார் சாப்பிடுவாங்கன்னா இவன் தான். அதாவது பாத்தீங்கன்னா நல்ல குணத்தில் உள்ளவன், தத்துவ குணத்துல உள்ளவன் மட்டும்தான் அதை சாப்பிடுவோம். அதே ரசோ குணத்துல வர போனா வெறும் காரமா இருக்கும், காரமா இருக்கணும் இல்ல புளிப்பா இருக்கணும், அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அந்த குணம் வந்து ரசோ குணம். காரமா சாப்பிடுறவங்க எல்லாருமே அதுக்கு சொல்றேன் ரசோ குணம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அந்த காலத்தன்மை வரும்போது ஆட்டோமேட்டிக்கா இந்த ஞானம் வந்து அவங்களுக்கு மறைக்கப்படுகிறது, கோபப்படுத்தும் அவங்க. அந்த இது வந்து இது வேறு சொல்லுது, இது பகவானே சொல்ல போறாரு. இப்ப பாருங்க, இப்போ இந்த வேதம் மூலியமா நம்ம இந்த வீடு மூலியமா சொல்றாரு பாருங்க. ஆயுளை நீடிக்கணும் அப்படின்னு நினைச்சதும் தத்துவகுணத்துல என்ன பண்ணுவோம், பகவானுக்கு விழித்திருக்கு எவனால் வாழ போறோமோ இல்லையோ, தத்துவகுணத்துல இருந்தேன்னா கொஞ்சம் முன்னாடி லேட்டா தான் போவான் பகவான் கிட்ட. போகும்போது பாத்தீங்கன்னா அறிபக்தியோட போவோம். இந்த மாதிரி உணவை நாம சாப்பிடும்போது அதுதான் சொல்ற ஆயுளை நீடித்து வாழை தூய்மைப்படுத்தி இல்லைன்னா தத்துவத்துல இருக்க வாழை தூய்மைப்படுத்துவான், வேதங்களை படிப்பான், சாப்பிட்டு உபதேசம் பண்ணுவான், எல்லாமே பண்ணுவான். அப்ப பலம் ஆரோக்கியம் சுகம் மற்றும் சிறிய வளர்ச்சி கொடுக்கும் உணவையும், அதாவது உணவுகள் தத்துவத்தில் இருப்பவருக்கு பிரியமானதுன்றார். ஃப்ரூட்ஸ் நல்லா சாப்பிடுவாங்க, மெஸ்ட் நல்லா சாப்பிடுவாங்க. அது மெஸ்ட் கூட பாத்தீங்கன்னா கூட இந்த நாள்ல சாப்பிட மாட்டாங்க, இந்த நாள்ல சாப்பிடணும். இப்ப நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சதுர் மாசம் தொடங்கியாச்சு. இப்ப சதுர் மாசம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு மாசம் தயிர் எடுத்துக்க மாட்டோம், ஒரு மாசம் கீரை எடுத்துக்க மாட்டோம், ஒரு மாசம் பருப்பு எடுத்துக்க மாட்டோம். இந்த மாதிரி 4 மாசத்துல ஒரு மாசம் எடுத்துக்கணும். நிச்சயமா பருப்புனா என்ன பண்ண தெரியுமா, உளுந்து எடுத்துக்க கூடாது. நாங்க உளுந்து சாப்பிடுவோம், ஒரு மாசத்துக்குள்ள சாப்பிடவே மாட்டோம், வயிற்று சாப்பிடவே மாட்டாங்க வயிற்று. இப்போ எதுவும் சொல்ல வரேன்னா அது சாப்பிட்டா உடம்புல ஃபேட் வரும், ஃபேட் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய இந்த குணம் மாற ஆரம்பிக்கும். நம்ம சாப்பிடுற விஷயத்துல கூட இருக்கு, நம்ம பேசுற விஷயத்துல இருக்கு, அதை விட சாப்பிடுற விஷயத்துல இருக்கு. அதுதான் பகவான் சொல்றாரு, இந்த குணத்துல இருந்து சாப்பிடுவாங்க. அப்போ சாப்பிடும் போது அவங்க ஆயுள் நீடிக்கும் அப்படின்றாரு. ஆயுள் மட்டும் இல்லை, அவங்களுக்கு எண்ணங்கள் தான் நல்லா இருக்குன்றாரு. இப்ப அதே வந்து 9-10 பாருங்க, ரசோ குணத்துல சம குணத்துல அவங்க என்ன சாப்பிட போறாங்கன்னு சொல்லக்கூடாது பாருங்க. அதே கிருஷ்ணா மத்தாரு 9-10. हरे कृष्ण प्रभु जी। कट्वं ललवणाद् उष्णः अधीष्ण रुसबिताहिना आहार राजसशिष्टो दुःख शोकामया प्रतायतयामं कतरसम्बुधि पर्युषुदं च यद् उत्सिष्ट अभिसामीत्यं भोजनं तामसं प्रियं। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறதெல்லாம் கேட்டுக்கீங்களா உங்களுக்கு? இப்பெல்லாம் அடிக்குதா மாதாஜி? டிஃபரெண்டா இருக்கு கொஞ்சம். ஆஸ் யூஷுவல் வாய்ஸ் மாதிரி இல்ல, உங்களோட வாய்ஸ் கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு கொஞ்சம். அப்படியா? இப்போது வாய்ஸ் உங்களோட எப்படி கணீரா இருக்கு அந்த மாதிரி இல்ல. ஏதோ சம் நெட் ப்ராப்ளம், சம் நெட் ப்ராப்ளம். கிளியரா அதான் சொல்றேன், கிளியரா இல்ல. அதான் உங்க மைக் தான் சரியில்லை குருஜி. எல்லாரும் பேசுறது கிளியரா இருக்கு, மைக் மட்டும் தான் கிளியர். நான் சரி பண்ணிடுறேன், ஒரு சரி பண்ணிடுறேன். இப்ப என்ன சொல்றாரு பாருங்கன்னா 9-10 என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா 9 மிகவும் கசப்பான, அதாவது இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரசோ குணத்துக்காரங்க. ரசோ குணத்துல இருக்கவங்க, அதாவது பேராசை பிடிச்ச குணத்துல கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த மத்தாச்சி கொஞ்சம் மியூட்ல போடுங்க மத்தாச்சி. இன்னும் போயிடுச்சு, அதான் பிரஸ் பண்ணிருக்காரு. அவங்க தப்பு பண்றாங்க. உப்பு நிறைந்த, அதாவது சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவு பொருட்களை ரசோ குணத்தில் இருப்பவர்கள் விருப்பமானதாகும். இத்தகைய உணவு துன்பம், சோகம் மற்றும் நோய்க்கு உண்டாக்குகிறது. அப்படி நீங்க எப்ப சொன்னார் பகவத்கீதையில, கோடி வருஷத்துக்கு முன்னாடியே பகவான் சொல்லிட்டார் வேதம் இல்லைங்களா? இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த நெருப்புல காய்ச்சி சொல்றாங்க, சுட்டு சாப்பிடுறாங்க பாருங்க. அது உடலுக்கு ரொம்ப ரொம்ப மோசமானது. நெருப்புல இருந்து வர்றது கார்பன் டை ஆக்சைடு இல்லைங்களா? கார்பன் டை ஆக்சைடு தான் நெருப்புல இருந்து வரும். நெருப்பு தாங்கள் தீயில சுட்டு சாப்பிடுறது வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த அமிலத்தன்மை அது வரும். அது உணவுல எடுத்துட்டு இப்போ நம்ம வயிற்றுல போட்டு என்ன வரும், செதுக்கு தான் வரும். இல்லைங்களா? இன்னைக்கு நிறைய ரோட்ல பாத்தீங்கன்னா என்னென்னமோ பேர் இருக்காங்க, அது மேல ஒரு நீட்டை தொங்க விட்டுட்டு நீட்டை சுற்றி அது இருந்து ஒரு பக்கம் ஏற்றிட்டு அதை தீ வச்சு சாப்பிடுறாங்க. மக்களுக்கு பசங்க எல்லாம் குழந்தைங்க எல்லாம் சாப்பிடுங்க. அது எவ்வளவு மோசமான இது பார்த்தீங்களா இல்லைங்களா? உடல் சீக்கிரமா அந்த குழந்தைங்களுக்கு சீக்கிரமா நோய் கொண்டு வரும், சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா விட்டு சேர்ந்துட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி உணவுலாம் கொடுக்காதீங்க. ஒரு காலத்துல நான் ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி 8 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பகவத்கீதை அப்பதான் தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சேன். அப்ப நான் வந்து குளோப் இன்டர்வியூ சொல்லிட்டு ஒரு கம்பெனி RSI சென்ட்ரல் சொல்லிட்டு ஒரு கம்பெனிக்கு நடத்திருந்தேன். அந்த RSI சென்ட்ரல் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மார்க்கெட்டிங், அது வந்து பாத்தீங்கன்னா
இந்த மாதிரி இந்த சிப் லைட் எல்லாம் போட்டு நான் இங்கிருந்து கோயம்புத்தூர்ல வரோம், எனக்கு சேலத்துக்கு வரும். ஸோ அங்கிருந்து வரும் எனக்கு வந்து நாங்க ஆர்டர்லாம் போட்டு எல்லாரும் சென்னை நார்த் மெட்ராஸ் கூட நான் சப்ளை பண்ணிருக்கேன். ஒரு பெரிய லெவலில் பண்ணிருந்தேன். ஒரு 20 லட்ச ரூபா 20 ரூபா போட்டு ப்ராஜெக்ட் பண்ணிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இந்த பகவத்கீதை படிக்க ஆரம்பித்த பிறகு எல்லத்துக்கு வர மாட்டாரு, கம்ப்ளீட்டா வர மாட்டாரு. ஏன்னா அதுல அப்படி எல்லாமே 100% கேள்விகள், 100% கேள்விகள். அது நம்ம யாரையும் கேட்கல போட்டாங்க எங்க அண்ணன். அது வந்து அவ்வளவு மோசமான பொருள். அது ஏன் சாப்பிடக்கூடாதுன்னா பகவானே சொல்றாரு. ஏன்னா அதுல உப்பு நிறைந்திருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும், அதே மாதிரி ஸ்வீட்டா இருக்கும், காரமா இருக்கும், கசப்பா இருக்கும். இந்த மாதிரி தன்மையில மிக்ஸ் பண்ணி அது எதுவுமே வந்து நியூட்ரல் கிடையாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கெமிக்கல் தான், 100% கெமிக்கல். இல்லையா? அதெல்லாம் நம்ம சாப்பிடவே கூடாது. சில பேர் சாப்பிடுவோம், சூடா சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு. சூடா சாப்பிட்டா ரஜோ குணம். ஒண்ணுக்குமே சூடா சாப்பிடணும். ஹார்ட் அட்டாக் வச்சு சாப்பிடறவங்க வந்து பாத்தீங்கன்னா ரஜோ குணம் உற்பத்தி ஆகும். அது தெரியாம நம்ம சாப்பிடும். வீட்டுல பாத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூடா கொடுத்தா நல்லது. அது ஆம்பளையாங்க வந்து சூடா கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து யாருக்கு சாப்பிடுவோம்? சூத்திர மட்டும்தான் சாப்பிடுவான். சூத்திரம் ஏன் சாப்பிடுறான்னா அவன் கடுமையா வேலை செய்யறான், ரொம்ப கடுமையா வேலை பார்த்துட்டு வரான். ஒரு பிராமணன் வந்து வேலையை என்ன பண்ண போறாரு? பாராயணம் பண்றாரு, அவர்தான் அவரு. பகவானுக்கு உடல் ஒரு எந்த ஒரு அப்படியே ஹாப்பியா இருக்கு. அவரு சூடா சாப்பிட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த குணம் ரத்த குணம் போயிடும். இல்லைங்களா? ஒரு கட்சியும் சாப்பிடக்கூடாது, ரத்த குணம் போயிடும். ஒரு இவரு சாப்பிடாது, நம்ம வைத்தியம் சாப்பிடாது, சூத்திரம் சாப்பிடுவார், சூடா சாப்பிடுவார். ஏன்னா அந்த குணத்துல அவர் உடலுக்கு சப்போர்ட் பண்ணி சாப்பிடுவார். அதே மாதிரி சூடாவும் அதிகமா சாப்பிட்டா ரத்த குணத்துக்கு உண்டாகும். அப்ப அந்த குணம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன செயல்பாடு பண்ணுவோம்? தப்பு தப்பா செயல்பாடு பண்ணுவோம். இல்லைங்களா? அதே தமோகுணத்துல சொல்றாரு பாருங்க, உண்ணுவதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பாக சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய தூசி போன எட்டிப்பட்ட தீண்டத்தகாத பொருட்களையும் கொண்ட உணவை சமூகத்தில் உள்ள மக்கள்கள் விரும்பப்படுகின்றன. விரும்பி சாப்பிடுவாங்க. அதாவது சமூகத்தில் இருக்கும். எப்படிப்பட்ட பாருன்னா, இப்ப நாம தான் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய பிரசாதம், பகவானுடைய பிரசாதம் அந்த 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிடணும். 3 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டோம்னா அந்த சாப்பிடவே மாட்டோம். அது பிராமணோட பகவானுடைய பிரசாதமா இந்த மகா பிரசாதமா இருந்தாலும் சரி, அதை வந்து வச்சிருவோம். இந்த கவுக்கு போட்டுருவோம். இப்ப நம்ம சோமராசிக்குவோம், அவங்க சாப்பிடுவோம், அவங்க சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம சாப்பிடல, நமக்கு வந்து அந்த குணம் போகும், குணம் ஏற்படும். இல்லைங்களா? அந்த 3 மணி நேரத்துல சாப்பிடணும். அதுக்கு அப்புறம் பகவானுடைய பிரசாதத்தை திரும்பவும் ஹீட் பண்ணக்கூடாது, திரும்பவும் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கக்கூடாது. இதெல்லாம் தப்பு. உப்பு சேர்க்கக்கூடாது. இப்ப பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ற இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் சாப்பிட சொல்லுது. ஆனா நம்ம அதை யாருமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இப்ப பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ண பிரசாதத்தை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, அதை ஹீட் பண்ணக்கூடாது, உப்பு ஆட் பண்ணக்கூடாது, காரம் ஆட் பண்ணக்கூடாது, தண்ணி. அது பிரசாதம். அது எப்படி இருந்தாலும் நல்லா இருந்தாலும் சரி, அது வந்து பாத்தீங்கன்னா புளிப்பு வந்தாலும் சரி, எதுவும் இருந்தாலும் ஏன்னா பகவானுடைய பிரசாதம் அது. அதை நம்ம சாப்பிடணும். பகவானுடைய பிரசாதம் புளிப்பா இருந்தாலும் சுத்திப்பாயிடும், நீப்பாயிடும். இல்லைங்களா? ஸோ அது மாதிரி அதே மாதிரி விசில் பட்டது சாப்பிடக்கூடாது, விசில் பட்டதை சாப்பிடவே கூடாது. அப்போ ஒரு கரண்டிக்கு இன்னொரு கரண்டில போடக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடலாம். இப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு ஆள் உட்காந்து இப்ப நம்ம என்ன பண்றோமா, ஒரு கடற்கரை வேலைக்கு போறோம், ஆஃபீஸ் போறோம், ஒரு 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துடும். வீட்டுல வந்து நம்ம மனைவி என்ன பண்றாங்க, ஒரு டேபிள் மாதிரி டைனிங் டேபிள் எல்லாம் எடுத்துருக்குங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு வாழ்க்கை அப்படிலாம் போயிட்டு, அது அகரமம். ஏன்னா அந்த ஹாட் பேக்கிங்கோ இல்ல ஒரு பாத்திரத்திலேயே இருக்கிற சாப்பாடு எடுத்து ஒரு கரண்டி வச்சு நாம போடக்கூடாது, இன்னொருத்ததான் நம்ம பிளேட்ல போடணும். நாம எடுத்து நாம சாப்பிடுறாது நம்ம நாமளே பரிமாறி நாமளும் சாப்பிடக்கூடாது. அது பண்ணாது, அது அதர்மம் சொல்லிக்கூடாது. ஒரு ஆள் பரிமாறணும், நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி அவங்க சாப்பிடும் போது அந்த தட்டுல கரண்டி போடக்கூடாது, ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். இதெல்லாம் சாப்பிடணும் சொல்லுது. நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்றதே கிடையாது. இல்லைங்களா? தண்ணி குடிக்க கூட சரி, போய் அப்படியே கோப்பரேட்டிவ் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இதுக்கு சாப்பிடுறது, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் இதுக்கும் ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் கொஞ்சம் இருக்கும். அந்த கிளாஸ்ல உட்காருங்க. உட்காரும் போது பாத்தீங்கன்னா எப்படி பகவானுக்கு நெருங்கி பண்ணணும், எப்படி பகவானுக்கு பிரசாதம் பண்ணி கொடுக்கணும், எப்படி நாம எப்படி இருக்கணும், எந்த குவாலிட்டியில் நம்ம செயல்படணும்ன்றதையும் அழகா சாஸ்திரம் பிரகாசம் கொடுப்பாங்க. அதை அட்டன் பண்ணுங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நாம அந்த கிளாஸ் நாம எடுத்துட்டு போறோம், அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ரசோகுணத்தோட செயல்பாடு என்ன இருக்கும்? 9 3 மணி நேரம் பிறகு உள்ள உணவை சாப்பிடுவாங்க. சமைக்கப்பட்ட, அதாவது சுவையற்றது, பழைய, ஊசி போன, கெட்டு போன இந்த பழக்கம். ஏன்னா அதே மாதிரி நம்ம ஊர்ல, நம்ம தமிழ்நாட்டுல கலாச்சாரத்துல வந்து பழுது ரொம்ப சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைங்களா? பழுது சாப்பிடலாம்னு வேகம் சொல்லுது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு அது வந்து உண்மையிலே ஒரு நல்ல ஒரு உணவு. அது உணவு, நல்ல உணவு தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராமணன் ஒரு சூத்துல சாப்பிடுவாரு. சூத்திரன்னா அவர் வேலை செய்யறவர், கடுமையா வேலை செய்யறவர், அவர் மட்டும் சாப்பிடுறாரு.
நாம வந்து அந்த பிராமண கோலத்துல உள்ளவங்க கத்திரியும் சரி வயசுல சாப்பிடக்கூடாது. அந்த பழனி சாப்பிட்டானா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குணம் மாறும். சூத்திரனுக்கு அப்படி கிடையாது. அவர் வேலை அந்த ஹார்ட் ஒர்க் பண்றதுனால அவங்க சாப்பிடுவார். அவருக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது. சரிங்களா? அதுதான் பகவான் வந்து ஒரு குணத்துக்கு தகுந்த மாதிரி உணவு உண்ணணும்னு சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? அப்போ இது மாதிரி அந்த மாதிரி உணவு தீண்டத்தகாத, அதாவது பொருட்களை கொண்ட உணவு சம குணத்தில் உள்ளவர்கள் மக்களால் விரும்பப்படுகிறது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா 11வது பதம் ரொம்ப அருமையா சொல்லி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण अपलाकांक्षी पेर्यज्ञो विधिदिष्टो युज्यते यश्च भव्यम् एवति मनः समुदाय स सात्विकः हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்கன்னா, சாஸ்திர விதிகளை கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்த்த நபர்கள் செய்யப்படும் யாரும் சத்துவ குணத்தில் சார்ந்ததாகும் அப்படின்றார். அதாவது சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத செய்வது தத்துவ குணம் இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் எதுவும் ஜபிக்கிறோம். இப்ப நம்ம ஹரே கிருஷ்ணா மகா ஜபிக்கிறோம்னா நம்ம ஆத்மதத்துவத்தை உணர்ந்துட்டோம். நம்ம பாவங்கள் தான் போனோம். நம்ம குடும்பத்தை மேன்மைப்படுத்தணும். நம்ம சமுதாயத்துல ஒரு முக்கியமான இடத்துல அந்தத்துல வரணும் இல்லைங்களா? அந்த இடத்துல வரும்போது நம்ம அந்த மாதிரி பண்றோம். இதுவே வந்து அதுவே ஒரு மோகம் இருக்கு. ஏன்னா அங்கிருச்சி மகாராஜ் என்ன சொல்றாருன்னா அவர் சொல்ற வார்த்தை பாத்தீங்கன்னா, பகவான் என்னை எங்கோ ஒன்னா படைச்சிக்கோ. அவர் சொல்ற வார்த்தை அப்படின்னு சொல்லுவார். நீங்க எங்க ஒன்னாலும் படுத்திக்கோ, அதனை பார்த்தாலும் படுத்திக்கோ, நரகளை படுத்திக்கோ, எங்க ஒன்னாலும் என்ன படுத்திக்கோ. ஆனா உங்களுக்கு அண்ணாமத்தை நான் சொல்லிட்டு தருவோம். அதுதான் மோகம் இல்லாத பக்தி. அதாவது மோகமே இல்லாத பக்தி. இது அந்த பக்தி. ஆனா இந்த பக்தியில பலனை எதிர்பார்க்காம செய்வாங்க. குடும்ப மேன்மை அடையணுன்றதுக்காக பண்ணுவாங்க. இது ஒரு வாழை இது ஒரு மோக பக்தி தான். சொல்ல போனா ஒரு மோக பக்தி தான். ஆனா இது ஏன்னா தத்துவ குலத்துலதான் மோக பக்தி. தத்துவ குலத்துல இல்லாத இருக்கான் பாருங்க, சுத்த சத்துவத்துல போறான் பாருங்க, அவன் தான் வந்து கலங்கமற்ற பக்தி கொடுப்பான். எதிர்பார்ப்பு இல்லாத பக்தி கொடுப்பான். ஆனா தத்துவ குணத்துல இருக்கிறவன் எதிர்பார்க்காத அந்த இதெல்லாம் செய்ய கொடுப்பாரு. அந்த பக்தி கொடுப்பாரு, முயற்சி பண்ணுவார். ஆனா ஒரு இடத்துல வந்து அந்த பக்தி எடுத்து பார்ப்பார், அந்த பலனை எடுத்து பார்ப்பார். இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு அறிவு இருக்கார், ஒரு பிராமணர் இருக்கார், அவர் ஒரு கல்யாணத்துக்கு வாங்க, கொஞ்சம் இது ஊழிட்டு போங்க அப்படின்னு சொன்னா அவர் என்ன பண்ணுவாரு? எனக்கு 3000 எனக்கு 4000 என் பிள்ளைக்கு வந்து வேலை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிருக்கீங்க. எனக்கு மாசத்துக்கு 1500 விற்பனர் ஆயிட்டாங்க. பிராமணர்கள் விற்பனர் ஆயிட்டாங்க. அதுக்கு காரணம் யாருன்னா சமுதாயத்தை நம்ம எல்லாரும் சேர்த்துதான் அன்னைக்கு பண்ணிட்டோம். அவனுக்கு பிராமணனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்தோம். நம்ம பிராமணனுக்கு தேவை, அவனுக்கு ஒரு ஊதியம் கொடுக்கணும் இல்லையா? அப்ப அந்த காலத்துல மன்னர்கள் என்ன பண்ணாங்க, பிராமணருக்கு சொல்லிட்டு ஒரு கோட்பாடு இருக்கு, அவனுக்கு ஒரு நிதி ஒதுக்குவாங்க. நிதி ஒதுக்கி கொடுத்துருந்தாங்க. அவன் என்ன பண்ணுவான், எல்லாருக்கும் வேதம் கற்றுக் கொடுத்துருந்தான். அதனால அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம போயிடுச்சு. இப்ப அது மாதிரி கிடையாது. கோவில போனா கூட சரி, ஒரு பிராமணன் போய் கோவில போய் பகவானுக்கு நெருங்கி பண்றாங்க, அவன் சொந்த காசு போட்டு பண்ணிட்டு இருக்கான். ஒரு கோவில நான் பார்த்தேன், சேலத்துல ஒரு கோவில, ஒரு சிவன் கோயில போய் பாக்குறேன். அவருக்கு சட்டை வேட்டி சட்டை எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த சொல்ல ஃபுல்லா துணி ஓட்ட ஓட்டையா இருக்கு, அழுத்து. கேட்டா என்ன சொல்றேன், சார் ஒரு நாளைக்கு 5 ரூபா தராங்க. ஒரு நாளைக்கு 5 ரூபா தராங்க. நான் என்ன சார் பண்ண முடியுமா? என் குடும்பத்தை பார்க்க முடியுமா? பகவானுக்கு பண்ண முடியுமா? பகவானை பார்த்தா லிங்கத்தை பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்தா கண்ணுல ஒத்திக்கலாம். ஐயா அப்படி இருக்கிறாரு. ஆனா அவருக்கு ஒரு பூ கூட வைக்க முடியல அவரால். அந்த அளவுக்கு வறுமையில போயிட்டு இல்லைங்களா? அதுக்கு காரணம் யாரு? நம்ம தான் காரணம். அந்த மாதிரி கோவில்கள் தான் நம்ம புதுப்பிக்கணும், அதெல்லாம் நம்ம தொண்டு பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும் இல்லைங்களா? அப்ப தத்துவ குணத்துல இருக்கும் எப்படி பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, அதாவது சாஸ்திர கடமை நிறைவேற்றுவதாக பலனை எதிர்பார்க்காத விஷயங்களை அவங்க பண்ணுவாங்க இல்லைங்களா? அதே ரசோகுணத்துல பாருங்க. அதே கிருஷ்ணமாக हरे कृष्ण अभिसान्दाय दूबनं ताम्बातम् अभिषैवयत् इच्छते परदश्रेष्ठ तं यज्ञं विधिराजसं हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மைக்காக, அதாவது ஏதேனும் பௌதிக நன்மைக்காக அடைவதற்காக அல்லது தற்பொருட்படியாக செய்யப்படும் யாகம் வரும் தலைவனும் ரசோகுணத்தை சார்ந்தது என்று அறிவாயாக. அப்போ ரசோகுணத்துல இருக்கவன் என்ன பண்ணுவான்? இந்த மாதிரி விஷயம் பண்ணுவார். இந்த மாதிரி யோகம் பண்ணும்போது விஷயம் பண்ணுவார். எதுக்காக? ஒரு தற்போது முடியாது, நம்ம கூட நம்மளுடைய குடும்ப நன்மைக்காக, நம்ம குடும்பத்தின் நன்மைக்காக செய்வார். ஏதோ எதிர்பார்த்து செய்யறாரு, எதிர்பார்த்து செய்யறாரு. இந்த குணம் தான் இந்த குணத்துல இருப்பாங்க. இப்போ வந்து ஒரு கோவிலுக்கு வந்து ஒரு திருவிழா, ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில வந்து ஒரு கும்பாபிஷேகம் பண்றாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு விழா நடத்துறான்னு வச்சுக்கலாம். அந்த விழாவில் பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா கொடுக்குறாரு, ஒரு 10,000 ரூபாய், 1 லட்சம் கொடுக்குறாரு. கொடுத்தாலும் என்ன பண்ண தெரியுங்களா? ஒரு பெரிய பிளக்ஸ் பேனரை போட்டுவாங்க. பிளக்ஸ் பேனர்னா கோவில் நிதி கொடுத்தா மாதிரி ஒரு போட்டோ போட்டு பெரிய பேனரை போட்டு வச்சுருவாங்க. இவர் ஒரு பெரிய செல்வந்தார், இவ்வளவு பணம் கொடுத்தாரு, அவ்வளவு பணம் கொடுத்தாரு சொல்லுவாங்க இல்லைங்களா? இதெல்லாம் என்ன குணம் தெரியுமா? ரஜோ குணம்.
இது என்னுடைய தர்மம் தான். நான் கொடுக்கிற தானம் கொடுக்குறேன், பகவானுக்கு நான் கொடுக்கணும். என்னுடைய இயல்பு அது. நான் கொடுத்தே ஆகணும்னு நினைக்கிறவன் அதை மாதிரி சொல்லவே மாட்டான். இந்த வேலை கூட கொடுத்து ஏதாவது கொடுப்பான். அதை பிரகடனப்படுத்துறான் பாத்தீங்கன்னா அவன் தான் ரசூல். அதான் சொல்ற, அதாவது ஏதேனோ பௌதிக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமையா செய்யப்படும் யாரும் பரவின் தலையில் ரசகுணத்துக்கான சொல்கின்றார். சமூகத்தில் சொல்ற ஹரே கிருஷ்ண மதன் பதினா சொல்ற சாஸ்திர மறுக்காமல், அதாவது பிரசாத விநியோகம் இன்றி, வேத மந்திரங்கள் உச்சாரம் இன்றி, புரோகிதத்துக்கான கட்சியில் இன்றி, நம்பிக்கை இன்றி செய்யப்படும் யாரும் சமோகுணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. இப்ப இந்த பதினா குணம் சமோகுணம். சமத்துல இருக்கிற பாருங்க, காசு கேட்க மதிக்க மாட்டாங்க. அதை பத்தி அக்செப்டே பண்ண மாட்டாங்க, அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பிரசாதம் கொடுக்க மாட்டாங்க. இப்ப நாம எல்லாம் பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் கோவில் போறோம்னு இருக்கீங்களா, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சக்கரை தூள், ஒரு பேசரி, ஒரு சுண்டல், ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போய் நேரா போய் பகவான் போங்க. போயிட்டு அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அங்க உள்ள பிராமணத்தை சொல்லி போய் நெய்வேத்தியம் பண்ணி கொடுங்க, புரோகிதத்துக்கு சொல்லி நெய்வேத்தியம் பண்ணி அதை வர பக்தர்களுக்கு அந்த பிரசாதம் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா போதும், அந்த அந்த வர ஆத்மா அதை சாப்பிட அந்த பாவம் எல்லாம் போயிடும். இது சாஸ்திரம், இது நமக்கு தெரியணும். இல்லைங்களா? அப்ப அந்த அந்த பிரசாத விநியோகம் நம்ம பண்ணணும். அதுவே பகவானுக்கு கடமை. இல்லைங்களா? அதே மாதிரி வேத மந்திரங்களை உச்சாரம் பண்ணணும். உள்ள போய் கோவில போறவங்க பகவானை பத்தி நம்ம தெரிஞ்ச வரைக்கும் அந்த பகவானை பத்தி அந்த வேதத்தை நம்ம போதிக்கணும். அந்த வேதத்தை நம்ம உபயோகம் பண்ணணும். எல்லாமே புரோகிதத்துக்கு தட்சணை கொடுக்கணும். கோவில போனவங்க அந்த அந்தனருக்கு கண்டிப்பா நாம தட்சணை கொடுக்கணும். கோவிலுக்கு போகும்போது ஒரு பூ பழம் வாங்கி போவோம், ஒரு தொடர்ச்சி வாங்கி போவோம், இதோன்னு வாங்கி போறோம். நம்ம பகவான் தான் வாங்கி போறோம். அதே மாதிரி புரோகிதர்களுக்கு கண்டிப்பா நம்மளால முடியுது, உங்களால உருவாட போடணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒண்ணு போட்டுருவாங்க. அதை தட்சணை கொடுக்கணும். நம்பிக்கை உறுதியும் அதை செய்யப்படும் யாரும் சமூகத்தை சார்ந்ததாகும். அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க, புரோகிதர்கள் கொடுக்க மாட்டாங்க, அது ஒரு அதாவது வேத மந்திரம் உச்சாரம் பண்ண மாட்டாங்க, அது ஒரு பிரசாத விநியோகம் பண்ண மாட்டாங்க, சாஸ்திர விநியோகம் மறுக்க மாட்டாங்க. வேலை சமூகம் உள்ளவங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி 14. அவங்க படிக்கிற பொழுது 4 பிராமணர்கள், ஆன்மீக குருக்கள், பெரியவர்களான தாய் தந்தை ஆகியோர் வழிபடுவதற்கு மற்றும் துன்பம், அதாவது தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை ஆகியவை உடனே தவங்களாகும். இது பிராமண பழக்கம். அதாவது முழுமுழு கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குருக்கள், பெரியோர்கள், தாய் தந்தைகள், இவர்கள் எல்லாமே நம்ம வழிபாடு பண்ணணும். நம்ம ஊர்ல சொல்லுவாங்க மாதா பிதா புத்தி செல்வம், நம்ம அழகா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம வழிபாடு பண்ணணும். இல்லைங்களா? இப்போ குருன்னு சொல்லும் போது யாரு ஆன்மீக குரு இருப்பார், அதை போதிக்கிறவர் யாரு பிராமணரா இருப்பார். ஸோ அவங்கெல்லாம் நம்ம ஒரு மரியாதைக்குள்ளவங்க. அவங்கதான் வேதம் படிக்கிறவங்க எல்லாருமே. இப்ப கத்திரியும் ஒருத்தர் இருக்காங்கன்னா வேதம் படிக்கிறாங்கன்னா அவன் ஒரு பிராமண கோட்டில் வந்துட்டான், வைத்தியம் கோட்டில் வந்துட்டான். ஒரு சூத்திரம் இருக்கான், சூத்திரம் பாத்தீங்கன்னா ஒரு சூத்திர கோட்டில் பண்ணிருப்பார். ஒரு நல்ல ஒரு பிராமண கோட்டில் இருப்பார், வேதம் படிப்பார், வேதம் படித்து உபநேசம் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க என்ன பண்ணணும், அந்த அந்த ஸ்தானத்துல இருக்கணும், பகவானுடைய ஸ்தானத்துல இருக்கணும். அவ்வளவுதான். அதுதான் சொல்றாரு, முழுமுற்கடவுள், பிராமணர்கள், ஆன்மீகர்கள், பெற்றோர்கள், அதாவது தாய் தந்தைகள், அவங்களும் நாம அந்த ஸ்தானத்தில் இருக்கோம். அது வழிபடு தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை ஆகிய உடலில் தவங்களாகும். இந்த 14 சொல்லப்பட்டு 15 பாருங்க, உண்மையாலும் இனிமையாலும் நன்மை அளிப்பதும் பேச்சு. நம்ம பேச்சு, நம்ம அந்த தவம், அதாவது பிறர் மனதை துன்புறுத்தாத பேச்சு. மனதை யாருமே துன்புறுத்தக்கூடாது. அதே மாதிரி வேத இலக்கியங்கள் முறையாக எச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். நம்ம பேசுற வார்த்தைகள் அந்த மாதிரி இருக்கு. இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா யாரு மனதை துன்புறுத்தக்கூடாது. இப்ப நான் ஒரு விளக்கம் சொல்றேன் பாருங்களா. என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடி சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்றேன். இப்ப நான் ஒரு பகவானுக்கு பக்தி கொடுத்துருக்கேன். ஏதோ ஒரு பக்தி, அனநீய பக்தியோ, ஏதோ ஒரு சாதன பக்தியோ, ஏதோ ஒரு பக்தி கொடுத்துருக்கேன். ஆனா இன்னொருத்தர் என்னை பார்த்துட்டு இருக்கார். அவர் என்ன பண்றாருன்னா ஒரு பௌதிகவாதி. அவரும் பகவானுக்கு பண்ணிதான் இருக்கிறார், ஆனா பௌதிகவாதியா இருக்கிறார். இப்படி இல்லாம அப்படி இல்லாம இருக்கிறார். நான் பகவானுக்கு பக்தி கொடுத்துருக்கேன். ஆனா நான் செய்யற செயல் பகவானுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அவரு என்னை குறை சொல்றாரு. ஏன்னா நாம செய்யற செயல் அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. என்னமோ தெரிஞ்சுக்கலாம்ப்பா, என்னப்பா முட்டாப்பா இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு அவர் சொன்னாருன்னு வச்சுக்கலாம். அது பாவம் தானே, இல்லைங்களா? அவர் என்னை தப்பிக்கிறாரு, என்னை திட்டுறாரு, புறம் பேசுறாருன்னா அவர் என்ன செய்யறாரு, பாவத்தை உண்டாக்குறாரு. அவரு பாவத்தை செய்யறாரு. அது அந்த கர்மா அந்த பாவத்தை அனுபவிக்க போறாரு. இல்லைங்களா? நாம தப்பு செய்யல, அதுக்கு வேதனை சொல்ல தெரியுங்களா, நானும் காரணமான. அதுக்கு நானும் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் செயல் செய்யலாம்,
அதுக்கு காரணம் நாம செயல் செய்யறத விட காரண தூண்டுபவன் தான் முக்கியம். அவனை தீனுக்குள்ள அவன் சொல்றது. அப்போ நாம பாத்தீங்கன்னா அப்போ என்ன சொல்றாரு பகவான் சொல்றாருன்னா, நான் பகவானை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன், பகவானை பத்தி தான் செயல்பட்டு இருக்கேன், என் பகவானுக்கு தான் செஞ்சுட்டு இருக்கேன். அதனால அந்த பாவம் அவர் செய்ய பாக்குற பாதி பாவம் என்னை சாராதுன்றார். அந்த பாவத்தை நான் நீ அதே இந்த மாதிரி திலகம் கொடுத்து இந்த மாதிரி கண்டி மலை போட்டு திரும்பி கொடுத்து இந்த மாதிரி பிராமண கோட்டில் இருந்துட்டு நீ தவறு பண்ணினா அது டபுள் ஆகும். அவன் பாவம் ஃபுல்லா நான் முடிக்கிறேன். இப்ப கோவில்ல ஒரு அர்ச்சகர் தவறு பண்றாருன்னா அது பாவம். அவர் ஏன்னா வேதம் படித்தவர், வேதம் படித்தவர் செய்யக்கூடாது. ஏன்னா அவர் அப்புறம் என்ன அவர் வித்தியாசாராயிருது. அதான் இங்க அறிஞ சொல்றது. அதாவது பிறர் மனதை துன்புறுத்தக்கூடாது, பிற மனதை இது பண்ணக்கூடாது, அவங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி நம்ம செய்யக்கூடாது, பேசக்கூடாது இல்லைங்களா? இப்ப அந்த ஆள் என்னை தவிக்கிறாரு, எனக்கு திட்டாரு சொல்றாருன்னா அவர் பாவம் செய்யறாரு. ஆனா அது காரணம் நானாதான் இருப்பேன். ஆனா பக்தி கொடுத்தனால அந்த பாவம் எந்த வராது, அந்த பாவம் அவருக்கு தான் அனுப்பிடுவோம். அதே நான் தவறு பண்ணிருந்தேன்னு வச்சுங்களேன், அப்போ அவர் சொல்ற பாவம் எந்த விஷயம் இல்லைங்களா? அப்போ நாம யாருமே புறம் பேசக்கூடாது. இந்த தன்மையில உள்ளவங்க பாத்தீங்கன்னா சமூகத்துல உள்ள செயல்பாடு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 16வது பதம் படிக்கிறீங்களா மாதாஜி? हरे कृष्ण। मनः प्रसादः सौम्यत्वं मौनम् आत्मविनिग्रह पावं संशुद्धिरित्येतत् तपो मानसमुच्यते। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப என்ன சொல்ல போனா பேச்சு, அதாவது நடத்தை, பேச்சு, மனம், இதை பத்தி சொல்றாரு. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, கனவு, இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். மனதை பத்தி சொல்றாரு. இங்க சொல்ல போனா திருப்தி அடையும். திருப்தி இல்லைன்னா இந்த மனசு நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகாது இல்லைங்களா? மனசு கண்ட்ரோல் ஆகுனா புலன்கள் கடாமடம் அனுப்பி ஓட ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அப்போ திருப்தி இருக்கணும், எளிமை இருக்கணும், மௌனம் இருக்கணும், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவற்றை மனதின் தவங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப மனதை பற்றி நாம ஒரு அளவுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இந்த லெவல் 2ல வரும்போது தான் இது ஒரு ஸ்டோரி மூலியமா போகும். ஆச்சாரிகள் என்ன சொன்னாங்க, சங்கராச்சாரியர் என்ன சொன்னாங்க இல்லைங்களா? நம்முடைய சில பகுப்பாட என்ன சொன்னாரு, அவங்க பெருமை சொல்லலாம். படிக்க படிக்க நம்ம நிறைய விஷயங்கள் பேசிப்போம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 17வது பதம் மட்டும். हरे कृष्ण। श्रद्धाये परया तप्तं तपस्त्रिविधं नरः अपिलाकाङ्क्षिभिर्युक्तः सात्विकं परिषति। ஹரே கிருஷ்ணா. இந்த 3 வகையான தவங்கள், ஜட லாபங்கள் எதிர்பார்க்காமல் பரம சுத்திகளில் ஈடுபட்டுள்ள மனிதர்கள் உணவை நம்பிக்கையுடன் செயல்படும் பொழுது தத்துவ குணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன இல்லைங்களா? இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்கள் எதிர்பார்க்காம, ஜட லாபம்னா இந்த உடல் சுகத்துக்காக, கண் இனிமையா இருக்கிறதாக, வாய் ரொம்ப ருசியா சாப்பிடுறதாக, காது இனிமையான ஒரு சங்கீதம் வருவதாக, இந்த மாதிரி இதெல்லாம் புலன்கள், தொடு புலன்கள் இதெல்லாம் படித்தோம்ல, அந்த புலனுக்காக எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வது ஈடுபடணும். இந்த உடலை வச்சு பரம திருப்தி படுத்தணும் இல்லைங்களா? அது என்ன செய்யலாம்? இந்த 3 விதமா பாருங்க. இதுல எங்க பாருங்க, பிருந்தாவனம் யாராவது போயிட்டு தெரியல, நிறைய பேர் கோயிலுக்கு நினைக்கிறேன். பிருந்தாவனம் போனா கோவர்த்தனம் மாதிரி கோவர்த்தனம் பரிகிராமம் பண்ணலாம். அதே மாதிரி பிருந்தாவனம் பரிகிராமம் பண்ணலாம், சுற்றி வரலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாயாப்பூர் கல்கத்தாவில நம்ம பகவான் சைத்தன்யர் அவதாரங்கள் சில கங்கையில் நீங்காதது, கங்கையில போட்டு அங்க போயிட்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றது, அங்க போய் போட்டு கங்கையில போய் கீர்த்தனம் பண்றது ரொம்ப அருமையா இருக்கு. ஏன்னா கங்காச்சாரி பேசுறாங்க பகவான் கிட்ட, கிருஷ்ண பரமாத்மா கேட்கிறாங்க, என்ன கிருஷ்ணா நீங்க பாத்தீங்கன்னா பகவானு எனக்கு, அதாவது யமுனையிலேயே நீங்க எல்லா நீண்ட ராஜையும் சேர்ந்து எல்லா வீடுலையும் யமுனையிலே முக்கிய கங்கை ஒருத்தருக்கு நான் மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் பகவான் சொல்றாரு, கண்டிப்பாக நான் கதிகாலத்துல ஒரு அவதாரம் எடுப்பேன், ரகசியமான ஒரு அவதாரம் எடுப்பேன், புதிய அவதாரம் எடுப்பேன். அந்த அவதாரத்துல உன்னுடைய நதிக்கரையிலே இங்க இருக்கும் அப்படின்னாரு. அதனால பகவான் சைத்தன்யர் 1400 அந்த 400 அந்த பிறகு அவதாரம் இருக்கிறார். அவர்தான் பகவான் சைத்தன்யர். 48 வருஷம் வாழ்ந்தார். 48 வருஷத்துல 12 வருஷமே அந்த கங்கையிலேயே நீராடி இருப்பார். கங்கையிலேயே இருந்தார் அவர். அதுக்கப்புறமா அவங்க அம்மா கூப்பிடுவாங்க, நீலா வாராங்க அப்படியே நீலான்னு சொல்லுவாங்க. பின்னாடி அப்படியே விட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பகவான் கைத்தன்யர் சொல்றது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அவர் வரவே மாட்டார், கங்கையிலேயே நீராடி இருப்பார். ஏன்னா அந்த தாய் கிட்ட வாட்டி வச்சிருக்கிறார். அதனால அந்த கங்கையில போய் நாம புனித நீராடணும். எங்க கோவர்த்தனம் மாயாப்பூர்
நவஜீத்து சொல்லுவாங்க 9. அதாவது 9 ஆறு அழகா திரிவோம். அவ்வளவு பாஸ்ட்ல வருவான் கங்கை. அவ்வளவு கங்கா ஓடிடுவான். ஓடிடும் போது நவஜீத்துல வரும்போது 9 திரிவோம். அழகா திரிவோம். திரிஞ்சு அவ்வளவு ஸ்லோவா போவான். ஏன்னா பகவான் அந்த பிறந்த இடம் இல்லையா, அந்த லீலை பண்றாங்க. அற்புதமான இடம். அந்தியத்துல பயங்கரமான பண்ணுது. கோவர்த்தன மலை இப்ப நம்ம ஊர்ல திருவண்ணாமலை எவ்வளவு பிரசித்தி பெற்ற மலை. அதே மாதிரி பகவான் அந்த கோவர்த்தன மலை சுந்தவரம் தீர்த்து இடம் இல்லையா, அதெல்லாம் ஒரு வரப்பிரசாதமான இடம் பண்ணாங்க. அவ்வளவு ஒரு எண்ணெய் இருக்கும். திருவண்ணாமலை எண்ணெய் இருக்கும். அதே மாதிரி அந்த டபுள் பங்கு எண்ணெய் இருக்கும் அந்த மலை. அது மாதிரி அப்புறம் பிருந்தாவனம் பகவான் அவன் கால்பட்ட இடம் தான் போய் பாத்தீங்கன்னா பிருந்தாவனத்துல நீங்க எங்க போய் யாரை கேட்டீங்க உடனே சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, கிருஷ்ணா கொஞ்சம் நவுந்து போங்க கிருஷ்ணா. அதே மாதா ராதே நவுந்து போங்க. யார் ரிக்ஷா ஓட்டுறவங்களுக்கு தெரிஞ்சு, ஆட்டோ ஓட்டுறவங்களுக்கு, கார் ஓட்டுறவங்களுக்கு, நடந்து போறவங்களுக்கு தெரியும். அவங்க எல்லாமே கிருஷ்ணா ராதே நவுந்து போங்க, உட்காருங்க, உட்காரு கிருஷ்ணா, உட்கார்ந்து ராதேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடம் புனிதமான இடம். இன்னும் அந்த பிருந்தாவனத்துல போறவங்க, பிருந்தாவனத்துல இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, செப்பல் போடாம தான் போவாங்க அந்த ஊருக்குள்ள போகும்போது. அந்த மாதிரி ஒரு புனிதமான இடம். யார் போவா? தத்துவங்களுக்கு வருகிறோம். हरे कृष्णा 18 पदम। हरे कृष्ण। सत्कारमान पूजार्थं तपोतम्पेन सैव यत् क्रियते तत् इहं प्रोक्तं राजसं चलम् आध्रुवम्। हरे कृष्ण। அதாவது மான மரியாதை மற்றும் வழிபாட்டு அதாவது மரியாதை வழிபாட்டை பெறுவதற்காக தற்பொருள் செய்யப்படும் கவன ரசோகுலத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இவை சஞ்சலமானது தற்சாதமானதாகும் சொல்றாரு. அந்த மானம் நம்மளை மதிக்கணும், நம்ம எல்லாரும் மதிச்சாகணும், நம்ம மதியை கொடுக்கணும். அதுக்காகவே போய் இந்த மாதிரி வழிபாட்டு தலைவர் போய் கற்பனை செய்வாங்க. அங்க கொஞ்சம் பாத்துங்கப்பா, இந்த கோவிலுக்காக ஒரு நிமிஷம் நிதி கொடுக்குறோம்ப்பா, பாத்துங்கப்பா அப்படின்வாங்க. என் மானத்தை நான் காப்பாத்திட்டோம்ப்பா, என் மரியாதை கொடுத்துருப்பா, பட்டம் கட்டிருப்பா, இதே தெரியுங்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தானம் எல்லாம் போட்டு வைப்பாங்க இல்லைங்களா. இதெல்லாம் நம்ம கடமை. ஒரு செல்வந்தனா இருக்கிறாரு, பணம் சம்பாதிச்சு நிறைய வச்சிருக்காருன்னா தானம் தரணும், கோயிலுக்கு கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும், சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் நமக்கு இல்லை. அதுதான் நம்ம பாவம் எல்லாம் போவோம். நம்ம கேட்டு இருக்கிறதுனால நம்ம என்ன பாருங்க, நம்ம தான் அதை அனுபவிக்கிறோம். இதே மாதிரி திருவிழாக்கள் பாருங்க, திருவிழாக்கள் பாத்தீங்கன்னா தன்னுடைய 100 புதல்வரும் இறந்துட்டான், 100 பசங்க இறந்துட்டானுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தன்னுடைய ராஜ்யமும் இறந்துட்டாரு. யாரும் திருவிழா கடைசியில் என்ன ஆச்சுப்பாங்க, தன்னுடைய பிள்ளைகளை கொன்னது இல்லை. 5 பேர் பஞ்சபாடம் சொல்லி பண்ணாங்க இல்லைங்களா. அவங்க கையில வாங்கி சாப்பிட்டு உட்காந்துக்கலாம். எப்போ யுதிஷ்ட மகாராஜா சக்கரவர்த்தி ஆனது இது வேற கால கொடுமை பாருங்க இல்லைங்களா. அப்படிப்பட்ட கொடுமை செய்யணுமா. ஆனா விதுரர் கடைசியில முக்தி கொடுக்கறதுக்கு அந்த வழி கொடுக்கிறார். அது போல செயல்படவே கூடாது. அது மான மரியாதை அது எதிர்பார்க்க கூடாது. அது எதிர்பார்த்து சொல்றாங்க ரசோகுணத்துக்காக இல்லைங்களா. அதே மாதிரி சமஸ்கிருதத்துல செயல்பாடு சொல்றாரு. அதை கிருஷ்ணா 19 மாட்டாங்க. பிறரை அழிப்பதற்காக துன்புறுத்துவதற்காக அல்லது தன்னின்றி வரித்துக் கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் சமூகம் இருப்பதாக கருதப்படுகிறது. அதாவது பிறரை அழிப்பதற்காக துன்புறுத்துவதாக தன்னை வரித்துக் கொள்வாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா அவர் இப்படியா செத்து போனோம், அவங்க குடும்பம் நான் வீணா போனோம், அது ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத புக்குகளை படிக்கிறது, தேவையில்லாத சந்தேகத்தால போய் மாட்டிக்கிட்டு நான் இங்க பண்ணா இங்க பில்லு பண்ணி இருக்கிறவங்க இங்க அங்க பண்றாங்க, இந்த ஊர்ல பண்றாங்க, அந்த ஊர்ல பண்றாங்க, அங்க போய் போறது, தன் உடம்ப வச்சுக்கிறது, இதனால பண்றது என்ன தெரியுங்களா, நாம தான் சீரழிஞ்சிப்போம், நம்ம குடும்ப சீரழிஞ்சிப்போம். அது போனது என்ன தம்ம குடும்பம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு சொல்றாரு பாருங்க, பலனை எதிர்பார்க்காமல் கடமை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் தத்துவகுணம் இருப்பதாக கூறப்படுகிறது. அற்புதமான பலன் இல்லைங்களா. அதாவது பலனை எதிர்பார்க்காம கடமை நிறைவேற்றுவதற்காக தன்னுடைய கடமை என்ன, அவங்க முடிஞ்சவர்கள் இத்தனை பேருக்கு தெரியும் கிளாஸ்ல அத்தனை பேருக்குமே பகவத்கீதை உபதேசம் பண்ணணும். அதுதான் பகவானுடைய திட்டம் இல்லைன்னா அவருடைய இதுவே தான். அது என்னென்ன சொல்றாரு, எல்லாருமே கீதை படிக்கிற எல்லாருமே ஒரு டீச்சரா மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணணும் அப்படின்றாரு. சரி அப்படின்னு பண்ண முடியுங்க. இப்பவே நீங்க பண்ணலாம். என்ன பண்ணலாம், ஒரு புக்கு வாங்கி கொடுக்கலாம். ஒரு புக்கை வாங்கி இப்படி அழகா லெவல் 1 வரைக்கும் படிக்கணும் வந்துருக்கீங்க. 4 கூட முடிஞ்சிருக்கோம், நம்ம முடிக்கிறோம். 4 கூட முடிக்கும்போது என்ன பண்ணுங்க, ஒரு புக்கை வாங்கி திருப்பி நல்லா படிக்கணும். படிச்சு உள்வாங்கின பிறகு 2வது லெவலுக்கு வந்துருக்கீங்க. 2வது லெவலுக்கு வரும்போது நல்லா உள்வாங்கின பிறகு அந்த புக்கை வாங்கி 10 தானம் பண்ணுங்க.
பகவத்கீதை புக்கை வாங்கி 250 ரூபா 300 ரூபா இருக்கும் இல்லைங்களா? அந்த புக்கு ஓராவது தானம் கொடுங்க. இதுதான் மகாத்மாங்கிறார் பகவான். நாளைக்கு சொல்ல போறார், யாரெல்லாம் பகவத்கீதையை பிரச்சாரம் பண்றாங்களோ, இந்த சனாத தர்மத்தை அவங்க பிரச்சாரம் பண்றாங்களோ, அவன் எல்லாம் இவங்க மகாத்மாக்கள் இல்லைங்களா? அந்த செயலை நாம செய்யணும். அது சும்மா கொடுக்க தேவையில்ல, 1 ரூபாய் வாங்கி எப்பா இது வேலைன்னா வேலைன்னு சொல்ல வேண்டாம். இது என்னுடைய தர்மம், என்னுடைய கடமை இருக்கு. என்னப்பா என்ன உன்னால முடிஞ்சது பண்ணி இதுல வந்து ஒரு 15 அத்தியாயம் கொடுத்துறாரு பகவான். ரொம்ப அற்புதமான நம்முடைய வாழ்க்கை இருக்கு. நம்முடைய கல்வியை கொடுத்துறாரு, ஆதிக்கம் கொடுத்துறாரு, பக்தியை கொடுத்துறாரு, என்ன கொடுத்துருக்காரு, வேதம் கொடுத்துருக்காரு. 4 வேதங்கள், 18 உபநிஷங்கள், 108 உபநிஷங்கள், 18 புராணங்கள், எல்லாமே கலந்து ஜீவியை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்க அதை கொஞ்சம் ஒரு ட்ரீட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கீங்களா, கண்டிப்பா வாங்குறவங்களும் வாங்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தானம் கொடுக்கணும். அந்த தானம் கொடுக்கணும். அதே மாதிரி தானம் வந்து கொடுக்குற நேரம் பாத்தீங்கன்னா, இப்ப அந்த புக்கு ஒன்றை கொடுத்துட்டு ஒரு பக்கம் இருக்கு, புத்தகம் கொடுத்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ வந்து ரோட்ல ஒருத்தர் நீங்க போயிட்டே இருக்கீங்கன்னு வச்சுங்களா, ஒருத்தர் வந்து யாருக்கு கேட்கிறாரு, 5000 ஒரு 10 ரூபா கொடுங்க, ஒரு 2 ரூபா கொடுங்க, ஒரு ஏதாவது கேட்கிறாரு, நீங்க என்ன பண்ணுவீங்க? சரி, அந்த அம்மா வயிற்றுல கையில ஒரு குழந்தை செஞ்சுட்டாங்க, இல்ல ஒரு கை செய்வீங்க, ஒரு கால் செய்வீங்க, ஏதோ ஒண்ணு கொடுக்குறீங்க, தவறு இல்லை. நான் என்னோட பத்திரிக்கை தவறுன்னு சொல்லுவேன், ஆனா வேதம் தவறுன்னு சொல்லுவேன். வேதம் சொல்றது தவறுன்னு சொல்லுவேன். என்ன காரணம் பாத்தீங்கன்னா, அந்த காசை நீங்க கொடுக்குற காசை அவரு வாங்கி அதை நல்வழியில அவர் குடும்பத்துக்காக அவர் உணவு சாப்பிட்டுக்காக சரி வச்சுட்டாருன்னா பிரச்சனை இல்லை. அதே வந்து அந்த காசை வச்சு தீய வழியில ஏதாவது பாவத்தை செஞ்சாருன்னா அந்த பாவம் எங்க இருந்தாலும் உங்களை பின்னணிக்கு வரும், உங்க பின்னாடியே வரும். இது இன்னொரு விதம் சொல்றீங்களா, தன்னுடைய பிள்ளைக்கு சொத்து சேர்க்கிறவன் அதான் தானம் கொடுக்குறான், தன்னுடைய பிள்ளைக்கு தானம் கொடுக்குறான். என்ன கொடுக்குறான், ஒரு 2 வீடு வாங்கி தரப்பா, 2 பிள்ளை இருப்பா, நீ இந்த வீடு இருப்பா, நீ இந்த வீடு இருப்பா, தானம் தான். பிள்ளைக்கு கொடுக்குறது தானம் தான். முடிஞ்ச வந்து தானம் வச்சுருவான், இந்த பிள்ளை எங்கப்பா இந்த பக்கம் வச்சுக்கிறோம், இந்த பக்கம் வச்சுக்கிறோம் அப்படின்னு போறாரு. என்ன பண்ண கூப்பிட்டு ஒரு காலம் முடிஞ்ச உடனே பொண்ணு எங்கேயோ போய் சேராரு, சங்கரத்தை போறாரோ, அங்கிட்ட போறாரோ, பகவான்கிட்ட போறாரோ, இதோ போறாரோ இல்லைன்னா அந்த பாவம் முறையில் போறாரு. ஆனா இந்த பிள்ளைல ஒரு பிள்ளை ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டான், அந்த சொத்தை விட்டு நாசம் பண்ணிட்டு ஏதோ ஒரு தப்பா பண்ணிட்டாரு, ஏதோ தப்பு பண்ணிட்டாரு, பாவத்துக்கு எடுத்துட்டாரு இல்லைன்னா அந்த பாவம் பிள்ளைய மட்டும் வராது, நீ சொத்து சேர்த்து வச்சுட்டு போன பத்தியா உங்களையும் சேரும், உங்களுக்கும் சேரணும். இதுதான். ஏன்னா கொடுக்கப்படுற தானத்தை வந்து முறையான இடத்துல தகுந்த நபருக்கு கொடுக்க வேண்டிய தானம் தான் தத்துவ குணம் சொல்லப்படும். இந்த தானம் ஒண்ணு கொடுத்தா பயன் அடைவானா ஆலோசிக்கணும். வேதம் என்ன சொல்றது பார்த்து அவன் நல்ல சொல்ற பாருங்க, பலனை எதிர்பார்க்காமல் கடமை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு அதை வாங்குறோம், தகுந்த நபரா இருக்கணும், அப்புறம் அவனுக்கு கொடுக்கணும். கொடுக்கவே கூடாது. தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் தத்துவங்களுக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இன்னொரு சொல்ல பாருங்க, அதாவது பிரிவு உபகாரத்தில் எதிர்பார்த்து ஏதேனும் பலன் விரிந்து அல்லது விருப்பம் கொடுக்கப்படும் தானம் ரத்ன கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இப்போ தானம் கொடுக்கலாம் பாருங்க, எவ்வளவு பிரச்சனை வச்சு பண்ணணும். தானம் என்னாலே பந்தப்படும். இது எவ்வளவு தர்மம் நினைக்கிறோம், என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி பகவான் என்ன சொல்றாரு நேரத்தில் என்ன சொல்றோம் அதை பத்தி செயல்படுவோம். அதுதான் கர்மவாதி. இவங்கள கர்மவாதிகள். கர்மவாதிகள் என்ன பண்ணுவாங்க, எதிர்பார்த்து கொடுக்கறது. இந்த படத்துல பாக்குறீங்க பிரச்சனை, அவங்களே பாவம் நோய் கிலோ ஒழிச்சு போயிருக்கிறாங்க, ஒரு ஃபேமிலியோ வச்சுக்கிறார், அவருக்கு ஒரு பொருளை காய்கறியோ ஏதோ வாங்கி கொடுக்குறாரு, கொடுத்துட்டு ஒரு செல்ஃபி எடுத்து அதை பத்தி 4 பேரும் விளம்பரம் படுத்துறாரு. இதெல்லாம் என்ன பண்ணும், ரசோ கொடுக்கும். ஏதோ எதிர்பார்த்து ஏதோ கொடுக்கணும், ஏதோ செய்யணும் அப்படின்னு பாக்குறாங்க. இப்போ பேஸ்புக்ல ஓப்பன் பண்ணாவே போதும், ஒரு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு தானம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை போட்டோ எடுத்து அதை நிறைய பேருக்கு விளம்பரம் பண்ணி அவங்க பெருமை கேட்டுக்கிறாங்க. இது எல்லாமே ரசகுணம். கர்ண அதான் செஞ்சிருப்பான். கர்ண மகாபாரத்துல அதுதான் பண்ணிட்டு இருந்தான். கர்ணன் நான் தானம் கொடுக்குறேன், தானம் கம்பட்டா எடுத்துப்பான். எல்லாரும் வாங்க இன்னைக்கு தானம் கொடுக்க போறேன், எல்லாம் தானம் வாங்கி போங்க வந்து அப்படின்னுவான். தானம் எடுத்துக்கிறீங்களா, போய் நேரா போய் கொடுக்கணும். அவன் வீடு தேடிக்கு கொடுக்கணும் தானம், அவன் குடும்பத்தை போய் தேடி கொடுக்கணும். அவன் வந்து நம்ம கிட்ட வாங்குறது தானம் கிடையாது, அது அவன் மரியாதை. தானம்ன்றது அவன் வீட போய் கொடுக்கறதுதான் தானம், இல்லாதவங்க போய் கொடுக்கறதான் தானம். அதுதான் நம்மளுக்கு தர்மம் இருக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி செய்யறவங்க வந்து தர்ம குணம். சம்பவத்தில் உள்ள பாருங்க, தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுந்த தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனம் மரியாதை வழங்கப்படும் தானம்
சமகுணத்துக்கு தந்துடுவாங்க. இப்ப சமகுணத்துக்கு அந்த குணத்துல இருக்க தானம் கொடுத்தாலும் என்ன பண்ணுறீங்களா, அந்த ஆள் தகுதியே இருக்க மாட்டான். அவன் தப்பான ஆளு நல்லா செய்யும், தெரிஞ்சோட அந்த பாசத்தை கொடுப்பாரு, பொருள் கொடுப்பாரு. ஒரு பிள்ளை இருக்கான், அவன் மொத்தமான செயல் பண்றாங்க, தப்புன்னு நல்லா தெரியுது. ஆனா என்ன பண்ண, என் பையன் ஆச்சு, நான் கொடுத்தா அது மூலம் கொடுப்பாங்க. கொடுத்தா என்ன ஆகும், பாவம் இது பண்ணுவான். அவனையும் பாவம் செய்யறாங்க, இது கொடுக்குறவனும் இப்படியே பாவம் செய்யுது. சரிங்களா? அதுதான் சொல்ல வர, தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனம் மரியாதையின்றி வழங்கப்படும் தானம் சம குணத்தை சார்ந்ததாக கூறப்படுகிறது அப்படின்றார். 23 ரொம்ப அற்புதமான இடத்துல வந்திருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதா, இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. வேற என்ன படிக்கிறீங்களா? कृष्ण ओम तत्सत् इति निर्देशो ब्राह्मणस्त्रिविध स्मृतः ब्राह्मणास्तेन वेदाश्च यज्ञाश्च विहिता पुरा. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சித் என்று 3 சொற்கள் பரமபூரண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களை வேத மண்டலில் உச்சரிக்கும் போது, யாகங்களின் போது பரம சித்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்பட்டார். நீங்க கூட வீட்டுல உட்காந்து கிளாஸ் பார்த்தீங்களா, அப்படி என்ன பண்ணணும்னா, அது ஓம் நமோனே பகவதி, அதாவது பகவன் நாமத்தை சொல்லுங்க, நாமத்தை சொல்லிட்டு இந்த ஹரி ஓம்ல சொல்லுங்க. அதாவது ஓம் தத் சித் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, அது கேட்கும் போது அந்த ஓம் சொல்லும் போதே பாத்தீங்கன்னா இந்த உடல்ல நிரம்பு எல்லாமே அப்படியாது. அந்த ஓம் 3 வாட்டி சொல்லணும். ஓம் நமோ பகவதியே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதியே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதியே வாசுதேவாய, ஓம் தத் சித். அவ்வளவுதான் முடியுது. நீங்க அந்த மாதிரி சொன்னாலே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த ஞானம் கிடைக்க முடியும். இது ஒரு பிராமணன் சொல்ற வாக்கு. அதே மாதிரி இந்த அத்தியாயம் முடிக்கலாமா, இந்த கிளாஸை முடிக்கும் போது அதே மாதிரி ஓம் தத்து முடிக்க முடியாது. சரிங்களா? அதுதான் நம்ம 17ஆம் பாட்டுல ரொம்ப அழகா பகவான் சொல்றாரு. 24 என்ன சொல்றாரு பாருங்க. எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதும் தொடங்குகின்றனர். எப்படிப்பா நம்ம காயத்ரி மன்றம் நம்ம என்ன சொல்றோம், ஓம் சொல்லணும். எந்த ஒரு 108 சொன்னாலும் போற்றி சொன்னாலும் ஓம் சொல்லிட்டு ஆரம்பிக்கும். அந்த ஓம் சொல்றதுல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. யாகம், தானம், அதே மாதிரி தவம், இதெல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ஓம் சொல்லி ஆரம்பிக்கிறது தான் ஒரு பிராமணோட குவாலிட்டி சொல்லப்படுது. 25 பாருங்க. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தவத்தில் சத் என்னும் தத்துவத்துடன் மேற்கொள்ள வேண்டும். சத் என்ற தத்துவத்துடன் இத்தகைய உண்மை, அதாவது உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாக சொல்லப்படும். இந்த பௌதிக குணத்திலிருந்து நம்ம விடுதலை கிடைக்கும் இந்த சத் என்ற வார்த்தைகள். இல்லைங்களா? அந்த வார்த்தை நம்ம சொல்லி அதாவது ஓம் சத் அப்புறம் சித். நீங்க அடுத்தது பாருங்க, ரொம்ப அழகா சொல்றாரு. இல்ல ஹரே கிருஷ்ணா மாதா, இந்த ஸ்லோகம் பண்ணி மாதாக்கு. हरे कृष्णा. सत्पावे साधुपावे च सत्युत् एतत् प्रयुज्यते प्रशस्यते कर्माणि तथा सत्सप्तहावात युज्यते यज्ञे तपासि ताने च सद्दिह सत् इति शोष्यते कर्मशैव तत् अद्धीयं सत् योऽभिधीयते. हरे कृष्णा. 26, 27 என்ன சொல்றாரு பாருங்க. அப்போ ஓம் தத் பார்த்தோம். நீங்க என்ன சொல்ற பாருங்க. அதாவது பக்திமானான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே இது சத் என்னும் சொல்லி குறிப்பிடப்படுகிறது. அதே மாதிரி கிதாபின் இத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷ திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களே சத் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ ஓம் தத் சித் என்று அந்த சொல்லி நாம அங்க எந்த ஒரு காரியம் பண்ண ஆரம்பிச்சோம்னா அது பலனை எதிர்பார்க்காதது. நானும் பலனை எதிர்பார்க்காம இந்த காரியத்தை நான் பண்றேன் பகவானே அப்படின்னு சொல்லி அங்க நம்ம தொடர்ந்து இல்லைங்களா? அது 28 சொல்றாரு பாருங்க. அதை குறித்து நம்ம பேச. हरे कृष्णा. हरे कृष्ण. अश्रात्याहुद तत्तं तपसप्तं कृतं च यत् असत् इत्युच्यते पार्थ न च तत्प्रत्येनो ह्यः. हरे कृष्ण. हरे कृष्णा. माताजी நாளைக்கு கையில புக் வச்சீங்க, ஸ்லோகம் படிக்கும் போது அதை நோட் பண்ணி படிக்கணும். அந்த மாதாஜி நாங்க எல்லாமே திருப்பி லெட்டர்ஸா இருக்கோம், முன்னாடி வந்துடலாம். சரி, இந்த இடத்துல என்ன சொல்ற பாருங்க. பிரதாவின் மனிதனில் பரமனின் மீது நம்பிக்கை இன்றி செய்யப்படும் யாகங்கள், தவங்களும், தானங்களும், அதாவது நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும் இவை
இப்பிறவியில் மட்டும் இன்றி அடுத்த பிறவிலே பயனற்றவர்கள். இப்ப அந்த ஓம் சத்துவத்தில் வீட்டுல இல்லைங்களா, இங்க என்ன சொல்றாங்கன்னா பரமனின் மீது நம்பிக்கை இன்றி செய்யப்படும் தானம். ஒருத்தர் கோயில்ல ஒரு பையன் கூப்பிட்டு வராரு, ஒரு வீட்டுல ஒரு அப்பா கூப்பிட்டு வர, அம்மா கூப்பிட்டு வராங்க, நீ வரா கோயிலுக்கு வரேன், கோயிலுக்கு வரான்னு கூப்பிட்டு வராங்க. நான் வரமாட்டேன் போமா, நான் வரமாட்டேன் போமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரான். அவன் என்ன பண்ணா, அவனுக்கு அந்த நம்பிக்கை இல்லை. அது யாரு மேல தப்பு? குழந்தை மேல தப்பு கிடையாது, யாருக்கு மகன். அந்த நம்பிக்கை ஊட்டுறதுக்கு நாம அவனை தேவைப்படுத்தணும், பண்ணி இருக்கணும். சரி இப்போது விட்டுட்டோம், இனியாவது முயற்சி பண்ணணும். எப்படி அவனை துன்புறுத்தாம அவன் போக்கியே போக வச்சு அழகா அவன் வேட்பை உண்டாக்கும். அதுக்கு நீங்க தான் முயற்சி பண்ணணும் இல்லைங்களா. அது என்ன பண்றலாம், இந்த மாதிரி கிளாஸ்ல அட்டன் பண்ணுவீங்க, அட்டன் பண்ணி பேசுறீங்க, எங்ககிட்ட பேசுறீங்க. அந்த குழந்தைய நாங்க எப்படி நாங்க பக்குவமா பேசி அந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணி கொடுக்குறோம். அவருக்கு எப்படிதான் சொல்லிக் கொடுக்கணுமோ அவர் போக்கே நாங்க சொல்லிக் கொடுப்போம். அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் நமக்கு இருக்கு. இந்த மாதிரி சில குழந்தைலாம் மட்டும் படிப்போம், இதெல்லாம் படிக்க மாட்டாங்க பண்ண மாட்டாங்க. அவங்க பக்குவத்திலே அவங்க கையிலே போக வச்சு அந்த பகவத்கீதை படிக்க வைப்போம். அவங்க யாருமே வற்புறுத்த மாட்டோம், அவங்க கையிலே படிக்க வைப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு கிளாஸ் இருக்கு. அது மாதிரி இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்க, நம்ம அது பண்ணலாம். ஓகேங்களா. ஸோ என்ன சொல்றாருன்னா, நம்பிக்கை கொடுக்கணும். நம்பிக்கை இன்றி செய்யப்படும் யாகங்கள், தவங்கள், தானங்கள். கோயிலுக்கு அந்த பிள்ளை வந்தாலும் அசத்துல போய் தப்பாயிடும். ஒரு கோயிலுக்கு ஒரு குழந்தை வரமாட்டான்னு சொன்னா விட்டுடுங்க. ஆட்டோமேட்டிக்கா வரும் அந்த குழந்தை. நீங்க வற்புறுத்த என்ன ஆகும்னா, அது செய்யற செயல் வந்து கோவில் வந்தோடனே அம்மா சொல்றனால அப்பா சொல்றேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து போயிட்டே. அது மாதிரி என்னன்னா அசத்து என்னன்னா தீர்மலத்தை கொண்டு முடியும். அதுதான் பகவான் சொல்றாரு, நம்பிக்கை இன்றி செய்யப்படும் யாகம், தகம், தானங்கள் நிறைவேற்றவே அசத்தென்று அழைக்கப்படும் இவர்கள் இப்பிறவி மட்டும் இல்லை, மறுபிறவி மறுத்த பிறவியும் பயனற்றவர்கள். அதனால கோயிலுக்கு வந்தோம்னா நம்பிக்கையோட வணங்கணும். சாஸ்திரத்தை படிக்கிறோம்னா நம்பிக்கையோட சாஸ்திரம் பண்ணணும். நமக்கு நம்ம பிறந்த உடனே குழந்தை, நம்ம குழந்தையா இருந்தா சொல்றாங்க, அம்மா வந்து இதாண்டா உன் அப்பா, இதாண்டா உன் அண்ணன், இதாண்டா உன் மாமா, இதான் தாய் மாமா சொல்றது. நம்ம அது தாய் சொல்றோம் நம்பிக்கை இருக்குல்ல, அது மாதிரி வேதத்தை நம்பிக்கை இருக்கணும், பகவான் மேல நம்பிக்கை இருக்கணும், மற்ற பெற்றோர் மேல நம்பிக்கை இருக்கணும், நம்மளுடைய மூதாதையர் மேல நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லாத பொருள் எல்லாமே வந்து அர்த்தத்துல முடியும். இப்பிறவில் மட்டும் இல்ல, அடுத்த பிறவிலும் நாம வந்து பேசலாம் இல்லைங்களா. மாசியா கைப்பற்றதாக 16 பாகங்கள் வைஷ்ணவி நமோ நமக பேசி கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத சதாதார ஸ்ரீவாசாரி கௌரவ ஹரே கிருஷ்ண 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 ஹரி ஹரி ராம ராம ராம